எல்லாரும் L2 வகுப்புல மறுபடியும் ஒண்ணு சேர்ந்திருக்கிறோம். ஹரே L2 கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த வகுப்புக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் நான் இஸ்கான் மேங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம பிரேயர் சொல்லிட்டு நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய
चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं मह्यं ददाति स्वपदान्तिकम् हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चात्यशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा டிவோட்டிஸ். நீங்க 13 சாப்டர்கள் பார்த்திருக்கீங்க. இன்னைக்கு 14வது சாப்டர் ஆரம்பிக்கணும், அப்படிதானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஆமா ஆமா மாதாஜி, இன்னைக்கு 14th சாப்டர் ஸ்டார்ட் பண்ணனும் மாதாஜி. ஓகே, நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஸ்கிரீன் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஓகே ஓகே பாபு. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குணத்ரய விபாக யோகா, ஜட இயற்கையின் முக்குணங்கள். பாத்தீங்களா எவ்வளவு இங்க பாருங்க, 3 குணங்கள் வந்து 3 பெண்களா இங்க உருவகப்படுத்தி காட்டியிருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணம், சத்துவ ரஜோ தமோ, நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா இதுக்கெல்லாம் யாரு எஜமானர் அப்படின்னா மேல இருக்கிறார் பகவான் கிருஷ்ணர், அவர் தான் எஜமானர். அவருக்கு கீழே தான் இது கீழ்பட்ட ஆண்டு இருக்கு. ஆனா அது என்ன செய்யுது, இது வந்து தாழ்ந்த இயற்கை, நம்மளை விட, அதாவது உயிர்வாழிகளை விட தாழ்ந்த இயற்கை, நம்ம தான் உயர்ந்த இயற்கை. அப்படி இருக்கும்போது நம்மளை வந்து என்ன செய்யுது, இந்த 3 குணங்கள்ல நம்மளை வந்து கட்டுண்டு வச்சிருக்கு. பப்பட் மாதிரி ஆட்டி வைக்குது. பப்பட் இருக்கலாம், நம்ம ஷோ பார்ப்போம் இல்லையா, அது மாதிரி நம்மளை ஆட்டி வைக்குது. அதை பத்தி தான், அந்த குணங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வந்து நம்ம ராதாகிருஷ்ண அவர்களுக்கு நம்ம வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு நம்ம பார்ப்போம். இது வந்து ஒரு கண்ணோட்டம். 13 சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கறது யாராவது சொல்ல முடியும்னா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. 13 சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம், மறந்துட்டீங்களா? கஷேத்திரஞ விபாக யோகா அப்படிங்கறதான் நம்ம பார்த்தோம் இல்லையா. கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஞன்னா யாரு, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன, அதை தான் வந்து நம்ம பார்த்தோம். அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஷார்ட் சம்மரி மாதிரி இங்க கொடுத்துருக்காங்க. 13.1 7 வரையிலும் கேட்டிருக்காரு. என்ன கேட்கிறாரு, அர்ஜுனனுடைய அறிவு மிகுந்த கேள்விகள். எத்தனை கேள்விகள் கேட்கிறாரு, 8 கேள்விகள் கேட்கிறாரு. அந்த 8 கேள்விகள்ல தான் வந்து கஷேத்திரம்னா என்ன, கஷேத்திரஞன்னா என்ன, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன, யாரை வந்து நம்ம வந்து யாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், அவர் நம்மளோட உடல்ல எங்க வாழறார் அப்படிங்கறது வரையிலும் அவர் கேட்கிறாரு. அதுக்கு பகவான் வந்து பதில் சொல்றாரு. அடுத்து வந்து 13. கஷேத்திரம்னா என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? கஷேத்திரம்னா நம்ம உடல் மாதாஜி. கஷேத்திரஞன் யார் பிரபு? கஷேத்திரஞன்னா நம்ம உடலே அறிந்தவர். நம்ம ஆத்மா பரமாத்மா 2 பேருமே. கஷேத்திரங்கிறது 2 பேர். ஓகே. இப்ப ஞானத்தை பத்தி பகவான் வந்து 13.8 13.12 வரையிலும் ஒரு எத்தனை பண்புகள், கிட்டத்தட்ட ஒரு 18 பண்புகள் சொல்லியிருக்காரு. அமானித்துவம், அதம்பித்துவம் அப்படின்னு அந்த ஸ்லோகங்கள்ல என்னென்ன குணங்கள்லாம் அறிவு, மற்றையெல்லாம் வந்து அறியாமை அப்படின்னு வந்து பகவான் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு.
அது எல்லாப்படியும் நம்ம நடந்தோம்னா நாம என்ன செய்வோம், அந்த அறிவுள்ளவங்களா நாமளும் மாறுவோம். இல்லைன்னா நாம என்ன செய்வோம், அறியாமையில தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து அதுக்கு வந்து இந்த ஞானத்தை வந்து எப்படி அடையிறது அப்படின்னா, அதுக்கு என்னென்ன தகுதிகள், முக்கியமான தகுதி என்ன அப்படின்னா, இடைவிடாத கலப்படம் இல்லாத பக்தி செலுத்தணும். ஒரு நிமிஷம் கூட நம்ம வந்து இடைவிடாம பகவானை தியானம் பண்ணணும். அதுலயும் வந்து களங்கம் இல்லாத பக்தியை செலுத்தணும். அதுதான் வந்து முக்கியமான ஒரு தகுதி. சரி, முக்கிய தகுதி இது. இன்றியமையாத தகுதி எது அப்படின்னு பார்த்தா, ஒரு குருவை நமக்கு இன்னும் நமக்கு இப்ப எல்லாம் நம்ம இஸ்கான்ல என்ன செய்யறாங்க, ஷெல்டர் கொடுக்குறாங்க, அப்புறம் தீட்சை கொடுக்குறாங்க, நாம தீட்சை கொடுக்குறாங்க, அப்புறம் பிராமண தீட்சை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு குருவின் கீழே நாம வந்து ஷெல்டர் எடுத்துக்கணும். அதுதான் வந்து இன்றியமையாத தகுதி அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது அன்னையில வேற என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னா, முக்கியமான தகுதிகள் வந்து பணிவு இருக்கணும், அகிம்சை இருக்கணும், சுய கட்டுப்பாடு இருக்கணும், பற்று இல்லாம இருக்கணும். எதுல? இந்த பௌதீகத்துல பகவான் மேல பற்று இருக்கணும், பௌதீகத்துல பற்று இல்லாம இருக்கணும். இது எல்லாமே வந்து ஒரு தகுதிகள். இந்த தகுதியெல்லாம் இருந்தாதான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், ஞானத்தை அடைய முடியும் அப்படின்னு வந்து 8-12 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல பகவான் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது 13-19 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல என்ன சொல்லியிருக்காரு, ஆத்மா பத்தியும் பரமாத்மா பத்திய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஆத்மாவோட பண்புகள்லாம் என்ன, நித்தியமானது, அது 8ஆம் நாள். அப்புறம் யாருக்கு சொந்தமானது, பகவானுக்கு சொந்தமானது. நாம வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு சொந்தம்னு இல்ல, நாம வந்து பகவானுக்கு சொந்தமானவர்கள், அவருடைய சொத்து நாமெல்லாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா அப்புறம் நம்ம எங்க இருக்கணும், நம்மளுடைய இருப்பிடம் எது, இயற்கையான இருப்பிடம் ஆன்மீக உலகம், அது சேர்ந்ததுதான் நம்மளுடைய ஆத்மாவோட பண்புகள். அப்புறம் பரமாத்மாவுடைய பண்புகள் என்ன, எங்கும் நிறைந்தவர். விஷ்ணு அப்படின்னாலே எங்கும் நிறைந்தவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கோம். நம்ம 11ஆவது சாப்டர்ல விஸ்வரூபம் தோற்றம் எடுத்து பகவான் எங்கும் நிறைந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு அர்ஜுனனுக்கு. அப்புறம் புலன்களில் தோற்றுவாய், அதாவது நம்மளுடைய பஞ்ச புலன்கள் இருக்கு இல்லையா, அந்த 5 புலன்கள், கர்மேந்திரியங்கள், அப்புறம் 5 ஞானேந்திரியங்கள், மனம் உட்பட 11 புலன்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் தோற்றுவாய், அதாவது ஆரம்பிக்கக்கூடியது யாரு, அந்த புலன்கள் எல்லாம் கொடுத்தவர் யாருன்னா பகவான் கிருஷ்ணர். அதனாலதான் அவரு கிருஷிகேஷர் அப்படின்னு அழைக்கப்படுறார். புலன்கள் எல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால. அப்புறம் பிளவுகள் அற்றவர். பிளவுகள் அற்றவர்னா என்ன, இப்போ வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான உயிர்வாழிகள்லயும் அவர் வந்து பரமாத்மாவா உள்ளுக்குள்ள இருக்கிறார். அப்படின்னா தனித்தனியா இருக்கிறாருன்னா அவர் பிளவுபட்டு தனித்தனியா அவர் என்ன பண்ணி இருக்கிறாரு, விரிஞ்சிட்டாரா அப்படின்னா இல்ல, அவரு ஒருவர் தான். ஆனா அவருடைய அங்க துணுக்குகளா எல்லா உயிர்வாழிகளுக்குள்ளேயும் அவர் பரமாத்மா இருக்கிறார். அடுத்தது 20-26 வரையில என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த கேக்குதா பிரபு, ஏதாவது கேட்கலன்னா கொஞ்சம் சொல்லிடுங்க. கேக்குது மாதாஜி, கேக்குது மாதாஜி, கேக்குது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ பிரபு. அப்புறம் பரமாத்மாவுடைய குணங்கள், அப்புறம் வந்து நாம எவ்வாறு பக்குவத்தை அடையுது, ஜீவன்களுடைய குணங்கள் பார்த்துட்டோம், பரமாத்மா குணங்கள் பார்த்துட்டோம், எப்படி பக்குவத்தை அடைவது அப்படிங்கறத பத்தி எல்லாம் அந்த 20-26 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்திருக்காங்க. இயற்கையோட குணங்கள், அதாவது பிரகிருதியோட குணங்கள், இந்த 13ஆவது சாப்டர்ல தான் நமக்கு டீட்டெயிலா பாக்குறோம். பிரகிருதினா என்ன, ஜீவாத்மானா என்ன, அப்புறம் பரமாத்மானா யாரு. ஜீவாத்மாக்கள் வந்து 24 எலிமெண்ட்ஸ் சேர்ந்ததுதான் ஜீவாத்மாக்கள் அப்படிங்கறத பார்த்தோம். நம்ம இதயத்துக்குள்ள இருக்கிற பரமாத்மான்னு பார்த்தோம். அதெல்லாம் வந்து எதுல கொடுத்திருக்காங்க, 13ஆவது சாப்டர்ல தான் கொடுத்திருக்கிறாங்க. கடைசியா 27-35 வரையில என்ன கொடுத்திருக்கு, ஞான சக்ஷுஷா. ஞான சக்ஷுனா பாக்குறது. இந்த ஞானத்தை நாம எப்படி அடையிறது அப்படின்னா, அதோட இலக்கு என்ன, ஞான சக்ஷுவோட இலக்கு என்ன அப்படின்னா பகவான் கிருஷ்ணர். நம்முடைய இலக்கே வந்து பகவான் கிருஷ்ணர். நம்ம வந்து என்ன படிச்சிருப்போம், 15.15 நம்ம படிப்போம், இந்த சர்வசிய சாகம் கிருதி சன்னிவிஷ்டோ. அந்த ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்றாரு, வேதங்களும் நான் தான், வேதங்களை தொகுத்தவனும் நான் தான், வேதங்களால் அறியப்பட வேண்டியவனும் நானே அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி நம்மளுடைய ஞானம் வந்து பார்வை, ஞானத்தின் பார்வை எது மேல இருக்கணும், பகவான் மேல இருக்கணும் அப்படிங்கிற வரையிலும் நேற்று வந்து நீங்க 13ஆவது சாப்டர்ல படிச்சுட்டீங்க. இன்னைக்கு 14 சாப்டர் பார்க்க போறோம். அதோட கண்ணோட்டம் இங்க கொடுத்திருக்கிறாங்க. என்ன, 1-ல இருந்து
9 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல 3 குணங்கள், அந்த 3 குணங்களை பத்தி, அதோட வரையறை, அதோட எல்லை எந்த அளவு, அதோட எல்லைகள் எது வரையிலும், அதோட வகைகள் எத்தனை, அந்த 3 குணங்கள்ல நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கறதெல்லாம் அந்த 9 ஸ்லோகங்கள்ல படிக்க போறோம். அடுத்தது வந்து 10லேருந்து 13 வரையில் உள்ள வந்து குணங்களின் ஆதிக்கத்தை அறிதல். அந்த 3 குணங்களும் நம்மளை வந்து எப்படி ஆதிக்கம் பண்ணுது, ஒருத்தன் சத்துவ குணத்துல இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு அவன் தெளிவோட இருக்கிறான், ரஜோகுணத்துல இருக்கும் பொழுது எப்படி பதட்ட நிலையில இருக்கிறோம், தமோ குணத்துல இருக்கும்போது நம்ம மாயையில எப்படி வந்து கட்டுண்டு இருக்கிறோம், இது எல்லாம் பார்க்க போறோம். கடைசியா அடுத்தது வந்து 14 to 18 வரையிலும் உள்ள, சாரி 14 to 18 தான். 18 ஸ்லோகம் வரையில என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒருத்தன் வந்து அந்தந்த குணங்கள்ல இருக்கும் பொழுது, எந்த குணத்துல இருக்கும் பொழுது அவங்க அதாவது இறந்து போறாங்களோ அவங்க வந்து எந்த உலகத்துக்கு சென்று சேருவாங்க. உதாரணமா சத்துவ குணத்துல இருக்கவங்க சொர்க்கலோகத்துக்கு போறாங்க, ரஜோ குணத்துல இருக்கவங்க இந்த பூலோகத்துக்கு வர்றாங்க, தமோ குணத்துல இருக்கவங்க நரகலோகத்துக்கு போறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். அடுத்தது கடைசியா வந்து 19லேருந்து 27 மொத்தம் 27 ஸ்லோகங்கள். அந்த கடைசி ஸ்லோகங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க, குணங்களை தாண்டி செல்லுதல், அதாவது இந்த 3 குணங்களையும் கடந்து சுத்த சத்துவ நிலைக்கு போறதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அந்த தாண்டியவர்களை வந்து அர்ஜுனர் கேட்கிறாரு, அந்த மாதிரி 3 குணங்களையும் தாண்டியவருடைய அறிகுறிகள் என்ன, அவருடைய நடத்தை என்ன, அதை எப்படி நாம தாண்டுவது, அதை பத்தி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க அப்படிங்கறத பத்தி எல்லாம் அவர்கிட்ட வந்து பகவான்கிட்ட அர்ஜுனர் கேட்கிறாரு. பகவான் அதுக்கு பதில் சொல்றாரு. இதுதான் வந்து இந்த சாப்டரோட ஒரு முக்கியமான பாட்டு நம்ம பார்க்க போறது. இப்ப இதுதான், இதுலயும் அதே தான் கொடுத்திருக்கிறாங்க. முக்குணங்களை பத்தி 1லேருந்து 9, குணத்தின் ஆதிக்கத்தை அறிதல் வந்து 10லேருந்து 13, குணங்களுக்குள்ளே செயல்பட்டு மடிதல், அதாவது இறந்த பிற்பாடு எங்க போறோங்கிறது 14லேருந்து 18, குணங்களை தாண்டி செல்லுதல் வந்து சுத்த சத்துவ நிலைக்கு போறவங்களுடைய நிலை. எப்படி தாண்டுறாங்க பாருங்க, ஒரு மலையில இருந்து ஒரு பாறையில இருந்து இன்னொரு பாறைக்கு தாவற மாதிரி தாவறாங்க. அந்த மாதிரி அந்த 3 குணங்களையும் தாண்டி நாம எப்படி போகணுங்கிறது கடைசி 19லேருந்து 27 வரையிலும் நம்ம பார்க்க போறோம். இந்த 3 குணங்கள்ல இருக்கவங்களுடைய பாவங்களை பாருங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து சத்துவ நிலை, சத்துவ குணத்துல இருக்கிறாங்க, மெடிடேஷன்ல உட்கார்ந்துருக்கிறாங்க. அது பார்த்தாலே நமக்கு தெரியுது இவங்க சத்துவ குணம் அப்படிங்கிறது. இப்ப 2வது இருக்கவங்க ரஜோ குணத்துல இருக்காங்க. ரஜோ குணத்துல இருக்க எப்படி இருப்பாங்க, பேராசை, பேராவல், அது ஆசை அடங்கவே அடங்காதவங்க ஆசை, அது அந்த நிலையில இருக்கிறவங்க. அடுத்தது தமோ குணத்துல இருக்கவங்க பாருங்க, சும்மா கூச்சலிட்டு கத்திக்கிட்டு தலையில கொம்பு மாட்ட மாதிரி ஒரு மாயையில மாட்டிக்கிட்டு அவங்களுடைய நிலை வந்து அறியாமை நிலையில இருக்கிறத இங்க வந்து அழகா படமா காட்டியிருக்கிறாங்க நமக்கு. இது அப்படிதான், இது நம்ம பார்த்ததான் ஃபர்ஸ்ட். இந்த 3 குணங்களும் வந்து இந்த உயிர்வாழிகளை எப்படி வந்து பொம்மலாட்டம் போல இந்த குணங்கள்ல நம்மளை ஆட்டி வைக்குது அப்படின்னு இதுல கருத்துருக்காங்க. நம்ம மைண்ட்ல இருந்துகிட்டு அந்த குணங்கள் வந்து நம்மளை என்ன செய்யுது, எந்த குணத்துல நம்ம ஆடணுமோ அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா இந்த 3 குணங்களை நம்மளாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுதான் மைண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த குணங்களை எப்படி நம்ம கடந்து போக போறோம் அப்படிங்கறத தான் நம்ம வந்து இந்த சாப்டர் வழியா நம்ம கத்துக்க போறோம். இப்ப இதுல முக்குணங்கள் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. குணம் என்றால் கயிறு, குணங்கிறது இங்க கயிறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பச்சை, சிவப்பு, நீலம் அடிப்படை வர்ணங்கள் கொண்டது. ஒரு நீளம் ஒவ்வொன்றுக்கு ஒரு கலர்னு வச்சிருக்க மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சங்களையும் பாதிக்கும் குணங்கள் வந்து என்னென்ன அப்படின்னா, நம்மளுடைய தன்மைய, நம்முடைய நடத்தைய, நம்ம வாழ்வை எதிர்நோக்கும் விதம், இது எல்லாமே வந்து என்ன செய்யுது, ஒரு குணங்களோட சம்பந்தப்பட்டு தான் நம்மளுடைய செயல்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு நேரத்திலையும் நம்முடைய ஒவ்வொரு செயல்கள்லையும் நம்மளுடைய குணங்கள் வெளிப்படுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. சத்துவ குணத்துல இருக்கும்போது அவன் எந்த அளவுக்கு கோயிலை நோக்கி போவான், அதே ரஜோ குணத்துல இருக்கிறவன் மாலுக்கு போவான், அதே தமோ குணத்துல இருக்கவன் நம்ம வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருப்பான், இல்லாட்டி பாருக்கு போவான். உனக்கு தெரியுது இல்ல, அப்போ வந்து நம்மளுடைய நடத்தை, நம்மளுடைய தன்மை, எந்த அளவுக்கு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம அந்த 3 குணங்களை பொறுத்து சொல்லப்பட்டிருக்கு. வெவ்வேறு நிலைகளில் நம்மை பாதிக்கும். இந்த 3 குணங்களையும் எந்தெந்த இதில் பாதிக்குதுன்னா, உடலை பாதிக்குது, நம்ம மனசை பாதிக்குது, நம்ம உணர்ச்சிகளை பாதிக்குது. பாதிக்குதா இல்லையா? நம்ம வந்து தமோ குணத்துல இருந்தோம்னா படுத்து கிடப்போம், அப்போ வந்து உடலை பாதிக்குது.
அதே ரஜோகுணத்துல இருந்தோம்னா சுறுசுறுன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதே சத்துவ குணத்துல இருந்தோம்னா நம்ம வந்து பூஜைக்கு போய் சுவாமிக்கு வந்து கீர்த்தன் பண்ணிக்கிட்டு அதை பத்தி இப்ப இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருப்போம். அப்ப அந்த உடல் தான் அங்க வந்து செயல்படுது. அந்த நிலையில மனமும் அப்படிதான். நம்மளுடைய மனம் வந்து ஒவ்வொரு குணங்களுக்கு தகுந்த மாதிரியே நம்மளுடைய மனம் நினைக்கும். உணர்ச்சிகளும் அப்படிதான். நம்ம வந்து ரொம்ப ஆசைப்படுறது, அப்புறம் வந்து எது மேலேயே நாட்டம் இல்லாம, பொருள்கள்ல நாட்டம் இல்லாம பகவான் மேல நாட்டம் கொள்றது, இப்படி நம்மளுடைய உணர்வு, மனம், உடல் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது எது அப்படின்னா அந்த 3 குணங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லப்பட்டிருக்கு. இங்கே அதுக்குதான் ஒரு எடுத்துக்காட்டா பின்னாடி வருது. அது என்ன சொல்றாங்க, ஒரு சந்தோஷமான குடும்பம். ஒரு சந்தோஷமான குடும்பம் எப்படி இருக்கு? ஒரு அப்பா, அம்மா, 2 குழந்தைங்களோட அவங்க என்ன பண்றாங்க? அப்பா வந்து தோள்ல குழந்தைய தூக்கி வச்சுக்கிறாரு. அம்மா சைக்கிள் ஓட்டுறாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அவங்க வாழ்க்கை வந்து ஒரு நல்ல சந்தோஷமான நிலையில போயிட்டு இருக்கு. இது எதை நமக்கு அறிகுறியா காட்டுது? அவங்க சத்துவ குணத்துல உள்ள ஒரு குடும்பத்தை வந்து நமக்கு இது காட்டுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து ரஜோகுணம். இந்த குடும்பம் ஃபுல்லா எப்படி இருக்காங்க பாருங்க, சுறுசுறுப்பா இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து போன் பேசிட்டு இருக்கிறாரு, ஒரு குழந்தை வந்து பால் விளையாண்டுட்டு இருக்கு, ஒரு பையன் வந்து கம்ப்யூட்டர்ல பிஸியா இருக்கிறான், இன்னொருத்தவங்க வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க, அந்த நாய் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான செயல்கள்ல ஈடுபட்டுக்கிட்டு சுறுசுறுப்பா இருக்காங்க இல்லையா? இது வந்து ரஜோகுணம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. தமோ குணம் இது எப்படி இருக்குது? எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்க ஒரு குடும்பம், அதாவது அடிதடி, சண்டை, கணவன் மனைவியா இருந்தா கூட அங்க எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு அமைதியற்ற ஒரு வாழ்க்கை, சண்டை சச்சரவு நிறைந்த ஒரு வாழ்க்கை. ஏன் எதுக்காக சண்டை போட்டுக்கிறாங்க? அறியாமை. இந்த உலகத்துல உள்ளதுதான் உண்மை, இந்த உடல் தான் உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஈகோயிசம், ஒரு வந்து என்ன செய்யுது, பற்று, பொருள்கள் மேல பற்று, கோபதாபம் எல்லாம் இருக்கிறதுனால அந்த தமோ குணத்துல இருக்கிறவங்க கதி இப்படிதான் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லி இருக்கிறாங்க. இப்ப 3 குணங்கள்ல இருக்கிறவங்க என்னென்ன மாதிரி செய்வாங்க, என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத இதுல சொல்லி இருக்கிறாங்க. சத்துவ குணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க? உற்சாகமூட்டும் சுயசரிதை, அதாவது இப்ப நம்ம படிக்கிறோம் இல்லையா, பாகவதம், பகவத்கீதை, சைத்தன்ய சரிதாமிர்தம், இன்னும் பிரபுபாதாவுடைய வரலாறு, இன்னும் வந்து என்னென்ன படிக்கிறோம், ஆச்சாரியர்களோட வரலாறு, இப்படி நம்ம வந்து என்ன செய்வோம், அந்த மாதிரி ஒரு புஸ்தகத்தை தேர்ந்தெடுத்து படிக்கிறவங்க வந்து சத்துவ குணத்துல இருக்கிறாங்க. ரஜகுணத்துல இருக்கவங்க எதை படிப்பாங்க? திகில் நாவல், அதாவது சஸ்பென்ஸ்ல அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். அது வந்து சயின்ஸ்ல விருப்பம் இருக்கும். அப்புறம் கற்பனை, மிஸ்ட்ரி கதை, அந்த மாதிரி கற்பனை கதைகள் எல்லாம் ஈடுபடுறவங்க ரஜகுணத்துல இருக்கிறாங்க. தமோ குணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க? ஆட்சேபிக்கத்தக்க வலைத்தளங்கள் எதெல்லாம் நம்ம வந்து நெட்ல பார்க்க கூடாதோ அதெல்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் என்னது? தமோ குணத்துல இருக்கவங்க செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வேலையை பத்தி சொல்லும்போது சத்துவ குணத்துல இருக்கவங்க ஒரு ஆசிரியர், அதாவது அடுத்தவங்களுக்கு என்ன செய்வாங்க, தனக்கு தெரிஞ்சதெல்லாம் அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு, எல்லாரும் நலமா வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலையில நல்ல ஒரு வேலையில இருப்பாங்க. ஆனா ரஜோகுணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க? பணத்தை தேடுறதுக்கு என்ன செய்வாங்க? பணம் பத்தும் செய்யும் அப்படிங்கிற போட்டிருக்க மாதிரி பணம் மேல ஆசை கொண்டு எந்த வேலையை வேணாலும் செய்வாங்க. பணம் சம்பாதிக்கணும்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா லாட்ரி டிக்கெட், இந்த நம்ம நாட்டுல இங்க இப்போதைக்கு தமிழ்நாட்டுல எல்லாம் அதை இது பண்ணியிருக்காங்க, ஸ்டே பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வெளிநாட்டு நான் போனேன் எங்கேயோ, வெந்தாவனா மாயாபுரம் எங்கேயோ போன இடத்துல நான் பார்த்தேன், அங்க லாட்ரி சீட் வித்துட்டு இருக்காங்க. வேற ஒரு ஸ்டேட்ல வித்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் பார்த்தேன். அந்த மாதிரி லாட்ரி சீட்லயோ இல்ல வந்து இந்த கிண்டி ரேஸ் எல்லாம் நடந்ததுல, குதிரை மேல பணம் கட்டி அதெல்லாம் முன்னாடி நடந்தது. அந்த மாதிரி இதுல எல்லாம் வந்து ஈடுபடுவாங்க. பணம் சம்பாதிக்கணும்னா எந்த இதுல வேணா இறங்குறது, வட்டிக்கு பணம் வாங்குறது, அந்த மாதிரி கடையெல்லாம் வச்சிருக்கிறது, கள்ள சாராயம் அப்படின்னு பல விதமான வேலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ரஜோகுணத்துல இருக்கவங்க செய்யக்கூடியது. தமோ குணத்துல இருக்கவங்க தான் வந்து இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. நீங்க சொல்ற மாதிரி இந்த பார் எல்லாம் வச்சு நடத்துறாங்க இல்லையா, அது அப்புறம் வந்து இந்த இது என்னது, மாமிசம், அந்த இதெல்லாம் கசாப்பு கடை, அப்புறம் வந்து அதை விற்கிறது, போதைப் பொருள்கள் விற்கிறது, இது எல்லாம் வந்து தமோ குணத்துல இருக்கவங்க செய்யக்கூடிய வேலைகளா சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் எந்த காலகட்டத்துல ஒவ்வொருத்தர் எந்த குணத்துல இருக்கவங்க எந்த நேரத்துல வேலை செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகாலை 4 மணிக்கு, இப்ப நம்ம கோவில்ல வந்து என்ன செய்யறாங்க, மங்கள ஆரத்தி 4:30 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா நம்ம அதுக்கு முன்னாடியே 4 மணிக்கு எந்திரிச்சு நம்மளை ஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு வந்து நம்ம வந்து உட்காருவோம். 1/2 மணி நேரம் முன்னாடியே எழுந்துச்சுக்குவோம் இல்லையா.
அந்த அதிகாலை 4 மணிலேருந்து மதியம் வரையில அவங்க வந்து சுறுசுறுன்னு பகவான் மேல ஈடுபாட்டோட இருக்கிறவங்க தான் சத்துவகுணத்துல இருக்கிறவங்க. ரஜோகுணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க, மதியம் ஆரம்பிச்சு ராத்திரி 8 மணி வரை வேலை செய்யக்கூடியவங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவங்க வந்து லேட்டா தான் எல்லாமே ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னுட்டு. அதே தமோ குணத்துல இருக்கவங்க என்ன செய்யறாங்க, ராத்திரி 8 மணிக்கு தான் வேலையே ஆரம்பிக்கிறாங்க. விடிய விடிய இப்ப பாத்தீங்கன்னா இதுலலாம் பப்புல எல்லாம் போய் நடத்துறது சீட்டாட்டம் அந்த மாதிரி இதுல எல்லாம் போனா ராத்திரி தான் நடக்கும். சூதாட்டம் அது எல்லாமே ராத்திரி 8 மணில இருந்து விடிய காலையில 4 மணி வரையிலும் குடிச்சிட்டு காலையில வந்து 4 மணிக்கு மேல வந்து வீட்டுல வந்து படுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கவங்க வந்து தமோ குணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அவங்களுடைய இசை, அதாவது எதுல ஈடுபடுறாங்க அப்படின்னா, சத்துவகுணத்துல இருக்கவங்க கர்நாடிக் மியூசிக், அதாவது காதுக்கு இனிமையான பகவானை பற்றிய பாடல்கள், எவ்வளவோ பாடல்கள் இருக்கு. அதெல்லாம் கேட்கறதுல வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. கிருஷ்ணர் பாட்டை விரும்புவாங்க, இல்ல வெறும் அம்மன் பாட்டை விரும்புவாங்க. ஏதோ கடவுளை பத்தி ஒரு மென்மையான ஒரு இசை கேட்கறதுல அவங்க ஆர்வமுடையவர்களா இருப்பாங்க. அதே ரஜகுணத்துல இருக்காங்க என்ன செய்வாங்க, ஜாஸ், ரேக், ரேக் அண்ட் ரேக் நம்ம படிச்சிருக்கோம். பாப் மியூசிக் அப்படின்னலாம். அந்த மாதிரி மியூசிக் அதிரும், நம்ம காது அதிரும். அந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இதை பின்னணி இசைச்சிட்டு அதுல தான் மூழ்கி இருப்பாங்க ரஜகுணத்துல இருக்கவங்க. தமோ குணத்துல என்ன செய்வாங்க, ஒருத்தரோட சண்டை போட்டுட்டு கத்துறதும் தான் அவங்களோட தொழில், அவங்களோட இசையே அதுதான். ஒருத்தர் சண்டை போடாம இருந்தாலே பெரிய விஷயம். அந்த மாதிரி இருக்கிறவங்க தமோ குணத்துல இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யார் இந்த குணங்கள்ல இருக்கவங்க எங்கெங்க போவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்ப சத்துவ குணத்துல இருக்கவங்க எங்க போவாங்க, கோயிலுக்கு போவாங்க, அப்புறம் பார்க்குக்கு போவாங்க, அப்புறம் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா அங்க போய் என்ன செய்வாங்க, வைல்ட் அனிமல்ஸ் அதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இயற்கையான சூழலை வந்து விரும்பக்கூடியவர்கள் சத்துவகுணம். ரஜோகுணத்துல இருக்கவங்க எப்படி இருக்கும், வெறித்தனமான நகர வாழ்க்கை. இப்ப பாத்தீங்கன்னா சென்னை எடுத்துக்கிட்டா கூட அது ஒரு மாதிரி வெறித்தனமான நகர வாழ்க்கையா தான் இருக்கு. மும்பை எல்லாம் கேட்கவே வேண்டாம், டெல்லி எல்லாம் அப்படிதான். பாத்தீங்கன்னா காலையில எழுந்திரிச்சா நமக்கு ஒரு கார் எடுத்துட்டு ஒரு வண்டி எடுத்துட்டு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகவே முடியாது. ஏன்னா அவ்வளோ ரஷ், டிராபிக் ஜாம் ஆயிடும். அந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, அந்த நகர வாழ்க்கைங்கிறது ரொம்ப, இப்ப கிராமத்துல எல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. பாத்தீங்கன்னா ரொம்ப காமா இருக்கும், அமைதியா இருப்பாங்க. காலையில எழுந்துச்சு வயலுக்கு போயிட்டு வீட்டுல வந்து வேலை படுத்தாங்கன்னா அதுக்கு பிறகு அவங்க வந்து ஈவினிங் தான் மறுபடியும் போய் ஒரு தடவை எட்டி பார்ப்பாங்க. பகல்லாம் வீட்டுல வெயில்ல எல்லாம் போக மாட்டாங்க, இருப்பாங்க. ஏதாவது வேலை இருந்துன்னா போவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைதியான வாழ்க்கையா இருக்கும். ஆனா நகர வாழ்க்கை வந்து ரொம்ப பீஸ்லெஸ்ஸா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நிலை வந்து ரஜோகுணத்துல இருக்கவங்க எல்லாருமே எங்க போறாங்க, பட்டணத்துக்கு தான். எட்டு பட்டணம் சேர் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்பாதிக்கணும்னா பட்டணத்துக்கு போகணும் அப்படின்னு. ஆனா கிராமத்திலேயே உழவு தொழில் செய்யலாம் சொந்தமா. ஆனா அதை விட்டுட்டு நகர வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா பப்புக்கு போறது, அப்புறம் வந்து இரவு இரவு விடுதினா நைட்ல போய் என்ன செய்வாங்க, டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க. ஒருத்தரோட சேர்ந்துட்டு ஆண் பெண்ணும் சேர்ந்து குடிப்பாங்க, சேர்ந்து ஆடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து தமோ குணம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்குது. அவங்களுடைய உணவு பழக்கம் எப்படி இருக்கு அப்படின்னா, நிறைவானது, உடலுக்கு எதெல்லாம் நல்ல இது கொடுக்குதோ நல்ல விஷயங்கள், அதாவது ஆரோக்கியமான ஒரு உணவுகள்ல வந்து தேர்ந்தெடுக்கிறவங்க சத்துவ குணம். அது வந்து சாருள்ளதாகவும் சைவ உணவாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காது. அந்த மாதிரி உணவு பால் பொருட்கள், அப்புறம் கோதுமை, அரிசி, காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரி உணவுகளை வந்து தேர்ந்தெடுக்கிறவங்க சத்துவ குணத்துல இருக்கவங்க. ஆனா ரஜோ குணத்துல இருக்கவங்க என்ன செய்வாங்க, ஆவி பறக்கிற அளவுக்கு சூடா, அப்புறம் காரசாரமா, உப்பு உரப்பு எல்லாமே தூக்கலா இருக்கும். எது செஞ்சாலும் அது தூக்கலான இருக்கக்கூடிய இதுல வந்து ரஜோகுணம். அது என்ன செய்யும், அவ்வளவு சூடாவும் அவ்வளவு காரமாவும் சாப்பிட்டா நம்ம வயிறு வந்து என்ன ஆகும், அல்சர் மாதிரி ஒரு நிலையில கொண்டாந்து விடும். அந்த மாதிரி ஒரு சாப்பாடை விரும்புவாங்க. தமோ குணத்துல இருக்கு என்ன செய்வாங்க, தீண்டத்தகாத உணவு, எச்சில் பட்ட உணவு, கெட்டு போனது, அழுகி போனது, இந்த மாதிரி உணவு அதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. எதையோ சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நிலையில இருக்கவங்க தமோ குணம். அதனாலதான் அவங்க வந்து எப்போதும் அறியாமையிலேயே மாட்டிக்கிறாங்க. அந்த உணவுங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒண்ணு. பகவானுக்கு படைச்சு பிரசாதமா சாப்பிடும் பொழுது அந்த உணவுல இருக்க களங்கங்கள் போகுது அப்படிங்கிறாங்க. அது யார் செய்வா, சத்துவ குணத்துல இருக்கவங்க மட்டும்தான் செய்வாங்க. மற்ற குணங்கள்ல இருக்கிறவங்க அதை வந்து செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது இதுல தெரியுது.
அடுத்தது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மகிழ்ச்சியா, சந்தோஷமா, அறிவோட இருக்கிறவங்க யாரோ அவங்க சத்துவ குணத்துல இருக்கிறாங்க. அதே சமயம் கோபத்தோடையும், எப்ப பார்த்தாலும் கோபம், ஒருத்தர் மேல ஒருத்தர் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. அப்புறம் பேராசை, எவ்வளவோ எல்லையற்ற ஒரு ஆசை. இப்போ எவ்வளோ ஒரு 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 சின்ன வீடு கட்டணுமா, நமக்கு இருக்கிறதுக்கு ஒரு என்ன வேணும், ஒரு உடை, ஒரு உறையுள், உணவு, இது 3 தான். ஆனா அது வந்து அளவுக்கு மீறி சேர்ப்போம் நம்ம. அந்த மாதிரி பேராசை கொண்டு இருக்கிறவங்க ரஜோகுணம். அடுத்து தமோ குணத்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இருப்பாங்க, சோம்பேறியா இருப்பாங்க, மந்த புத்தியோட இருப்பாங்க. நம்ம கலியுகத்துல எல்லாமே மந்த புத்தி தான் பாகவத்துல எழுதி வச்சுட்டார் வியாச பகவான். ஆனா நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து இந்த பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கிற வயசே அந்த அறிவு கொஞ்சம் நமக்கு தெரிய வருது. இல்லைன்னா நாமளும் அந்த மந்த புத்தியில தான் இருப்போம். ஆன்மீக முன்னேற்றத்தில் ஆர்வமின்மை. அவங்களுக்கு எப்படி இருப்பாங்க, மந்த புத்தியா இருக்கிறவங்க எதுல இருக்க மாட்டாங்க, பகவானை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வரமாட்டாங்க. நீங்க கூப்பிட்டு கூப்பிட்டு ஓசியில நம்ம சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம வந்து இஸ்கான்ல ஒரு பைசா வாங்காம நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதை வந்து கத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்கான்னா இருக்காது. வருவாங்க, பாதியிலே கூட ஓடி போயிடுவாங்க. அவங்கள புடிச்சு ஃபோன் பண்ணி நம்ம இழுக்கணும். எதனால? அவங்களுக்கு ஆர்வமின்மை. அந்த ஆர்வம்ங்கிறது இல்ல. சில பேரு முக்கியமான வேலை இருக்கும். எல்லாரையும் இப்படி சொல்லல. ஆனா நிறைய பேருக்கு வந்து நம்ம இதுலயே இஸ்கான்லயே பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க. ஏன் நம்ம என்எல்டி பிரபு இன்ஜினியர். அவரே வந்து பெரிய காலேஜ்ல வந்து படிச்சு வந்திருக்கிறாரு. அந்த மாதிரி படிச்சவங்க எல்லாம் இல்லையா என்ன? படிப்புங்கிறது ஒரு பக்கம், இதுல ஆர்வம்ங்கிறது ஒரு பக்கம். அந்த ஆர்வமின்மைங்கிறதுனாலதான் நிறைய பேர் இதுல வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல இயற்கை முக்குணங்கள் பத்தி மறுபடியும் கொடுத்திருக்கிறாங்க. சத்துவ குணம் என்ன செய்யும்? தன்னில் மிகவும் திருப்தியுற்று இருப்பதால் பரமாத்மாவின் ஆணைகளை பின்பற்றுவதில்லை. எதனால வந்து பகவானை வந்து நம்ம பின்பற்றாம இருக்கோம்? அப்ப நம்ம எல்லாம் சத்துவ குணத்துல இருக்கோம்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம வந்து முழுசா பகவானோட ஃபாலோ பண்றோமா, பகவான் என்ன விரும்புறாரோ அதை மட்டும் நம்ம செய்யறோமா அப்படின்னா இல்ல. அது வந்து செய்யறது இல்ல. ஏன்னா நம்ம வந்து நாமளே திருப்தியா இருக்கிறோம். நம்ம வந்து ஆண்டவன் புண்ணியத்துல நம்ம என்னது வசதி இருக்குது, நல்ல உடை, உணவு, எல்லாம் வீடு வாசல் எல்லாமே நமக்கு இருக்குதுன்னா நம்ம வந்து நமக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கை இருக்கும் பொழுது நம்ம பகவானுடைய ஆணை, அதாவது அவருக்கு நம்ம தொண்டு செய்யறதுல வந்து ஆர்வம் காட்டாம இருந்தோம்னா அதுதான் வந்து சத்துவ குணத்துல இருக்கவங்க நிலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அதிகமான செல்வமும் அதிகமான அழகு எல்லாமே இருக்கும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு கர்வம் வந்துடுது. அதனால பகவானை நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஜோகுணம் என்ன செய்யுது, அவரது ஆசைகள், அவங்களோட ஆசைகள்லாம் வந்து அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. நீ வந்து இன்னும் இதை செய்யி, இன்னும் வீடு கட்டு, இன்னும் வந்து குழந்தைங்களை வந்து மேல் படிப்புக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பு, அது வந்து பெரிய இந்த சின்ன கார்லாம் பார்த்தாது, பெரிய கார், பென்ஸ் கார் வாங்கு அப்படின்னு எல்லாம் அவங்களுடைய ஆசைகள், பலவிதமான ஆசைகள் என்ன செய்யுது, அவங்க உள்ளுக்குள்ள பேசிக்கிட்டே இருக்குது அவங்க மனசுக்குள்ள. அது வந்து பகவான் சொல்ற காதுல, உள்ளுக்குள்ளேயே இருக்காரு பரமாத்மா, அவரோட ஓசை நமக்கு கேட்காது. அவர் என்ன சொல்றாரு, நீ என்னை திரும்பி பாரு, நான் உன்னை என் உலகத்துக்கு அழைச்சிட்டு போறேங்கிறாரு. அது வந்து காதுல நமக்கு விழ மாட்டேங்குது. எதனால? நம்ம இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இன்னும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. தமோ குணம் இது ரொம்ப ரொம்ப மோசமான நிலை. அவங்க என்ன செய்யறாங்க, எப்போ பார்த்தாலும் சோம்பேறியாகவும் அறியாமையிலையும் இருக்கிறதுனால அவங்களுக்கு பரமாத்மாவோட சத்தம் காதுலயே விழவே விழாது. ஏன்னா அவங்க தூங்கிக்கிட்டே இருக்காங்க, மயக்க நிலையிலே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த எதுவுமே பகவான் வந்து சொல்ற அறிவுரைகள் வந்து மனசுல ஏற்க மாட்டேங்குது, அவங்களுக்கு காதுலயே விழல அப்படின்னு இங்க வந்து சொல்லி இருக்கிறாங்க. இதுலயும் அதான் இருக்காங்க. வாழ்வில் முரண்பாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, கண்ணுக்கு தெரியாத கட்டுகள் வந்து இந்த 3 குணங்களும் நம்ம கண்ணுக்கு தெரியுதா? இல்ல. ஆனா ஆனா உணர மட்டும் முடியும். கண்ணுக்கு தெரியாத ஒரு கயிறு வந்து நம்மளை கட்டி வச்சிருக்கு. அது என்னை பிடித்து கொண்டுள்ளன, நான் நினைத்து கொண்டிருக்கேன் அதுதான் என் உண்மையான பலம் என்று நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த இப்ப வந்து இந்த ஒவ்வொரு குணத்துல இருக்கும்போது நான் சத்துவ குணத்துல இருக்கேன் இல்ல ரஜோ குணத்துல இருக்கேன்னா இதுதான் என்னுடைய பலம் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா அது உண்மையான பலம் இல்லை. அது வந்து நம்மளை வந்து என்ன செய்யுது, இந்த உலகத்துல பிறப்பிறப்பு சுழற்சியில நம்மளை சிக்க வைக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத கயிறு அப்படிங்கறத இங்க வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யாரு வாசிக்கிறீங்க? ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல படிப்பாங்க மாதாஜி. அமராவதி மாதாஜி படிங்க மாதாஜி. அமராவதி மாதாஜி.
சரி, பாக்யலட்சுமி மாதாஜி வாசிங்க மாதாஜி. பாக்யலட்சுமி மாதாஜி. சரி, இந்திராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ண பாக்யலட்சுமி மாதாஜி. மாதாஜி ஹரே வாசிங்க கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. हरे कृष्ण माता जी। ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம் பூய பிரவஷ்யாமி ஞாதனானாம் ஞான உத்தமம் யஜ்ஞாத்வா முனய சர்வே பராம் சித்திமிதோ கதாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ வந்து இதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பகவான் தான் பேசுறாரு. என்ன சொல்றாரு? இதுவரையிலும் எத்தனையோ ஞானங்களை பகவான் அர்ஜுனருக்கு சொல்லிட்டாரு. என்னென்ன ஞானங்கள் கொடுத்தாரு? யாராவது சொல்ல முடியுமா? தெரியலையா? படிச்சோம்ல, கர்ம யோகம் படிச்சோம், அப்புறம் வந்து பக்தி யோகம் படிச்சோம், அப்புறம் வந்து அஷ்டாங்க யோகம் படிச்சோம். அது எல்லாமே ஞானம். அது எல்லாமே வந்து பகவான் வந்து என்ன செய்யறாரு, இந்த ஒரு பிரபஞ்சம் எப்படி படைக்கப்படுது சொன்னார் இல்லையா? 7வது சாப்டர்ல பார்த்தா எப்படி எப்படி இந்த பிரபஞ்சங்கள் வந்து வெளியில வருது, அவருடைய அவதாரங்கள், அவருடைய சக்திகள், அதெல்லாம் நம்ம படிச்சோம். அவருடைய 3 சக்திகள் தான் 3 குணங்கள்ல கார்ணோகதை விஷ்ணு, கர்ப்போகதை விஷ்ணு, அப்புறம் வந்து க்ஷீரோகதை விஷ்ணுவா வராங்க. அவர்கிட்ட இருந்து வரவர் வந்து பிரம்மதேவன். அவர்கிட்ட இருந்து பல விதமான உயிர்வாழிகள் வெளியில வராங்க. அப்புறம் 8வது சாப்டர்ல வந்து ஒருத்தங்க இறந்த பிற்பாடு பகவானை கடைசி நிமிஷத்துல நினைக்கும் பொழுது பகவானுடைய இல்லத்தை நம்மளால அடைய முடியும். ஒவ்வொருத்தர்களும் எவ்வளவு இறந்த பிறகு எங்கெல்லாம் செல்ல முடியும், எந்த நேரத்துல எந்த உயரத்துல உயிர் விடுறாங்களோ அவங்க எந்த உலகத்துக்கு செல்றாங்க, அப்படிங்கிற பலவிதமான ஞானங்களை கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் 12வது சாப்டர்ல வந்து எத்தனை வந்து பகவானுடைய பக்தி யோகம், என்னென்ன பக்தி தொண்டெல்லாம் அந்த படிநிலைகள்லாம் நம்ம பார்த்தோம். அனன்ய பக்தினா என்ன பார்த்தோம், சாதனா பக்தி என்ன, நிஷ்காம கர்ம பக்தினா என்ன, அப்புறம் வந்து இன்னும் என்ன தொண்டு இதெல்லாம் பார்த்தோம், தியாகம்னா என்ன, நிறைய படிச்சோம். அதுல அந்த மாதிரி கர்மகாண்டா கர்ம கர்ம காண்டான்னா என்ன, கர்ம யோகம்னா என்ன, அப்படின்னு பல விதங்கள்ல வந்து பகவான் வந்து ஞானங்கள்லாம் கொடுத்திருக்கிறாரு. இப்ப என்ன சொல்றாரு, இதெல்லாம் விட உயர்ந்த ஞானம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பார்த்தாது, இந்த ஞானங்களை விட உயர்ந்ததான ஒரு ஞானத்தை நான் உனக்கு இப்ப சொல்ல போறேன் அப்படின்னு வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாரு. அதனால அது தெரிஞ்சுக்கிட்ட இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டதுனால என்ன செய்யறாங்க, முனிவர்கள்லாம் தெய்வீகமான பக்குவ நிலை அடைந்துள்ளனர். இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா இங்க 9 ரிஷிகள் யோகிகள் இருப்பாங்க. அவங்க அந்த 9 பேரும் யாருன்னா நவ யோகிகள், நவ யோகேந்திரர்கள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அவங்க யாரு அப்படின்னா பகவானோட இன்கார்னேஷன் சொல்லக்கூடிய ரிஷபதேவருடைய 9 மகன்கள். அவருடைய பெயர்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் கவி, ஹவீர், அந்தரிக்ஷா, பிரபுத்தா, பிப்பலாயனா, அவிர்ஹோத்ரா, திரிமிலா, காமசா, அடுத்தது கரபச்சனா. அந்த மாதிரி 9 யோகிகள். அவங்க எல்லாம் வந்து ரிஷபதேவருடைய குழந்தைகள் தான். ஆனா அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அவங்க வந்து இந்த ஞானம் எல்லாம் தெரிஞ்சதுனால அவங்க வந்து யோகியா போயிடுறாங்க. அதனால வந்து பக்குவமான ஒரு நிலை, பகவானுடைய இருப்பிடத்துக்கு அவங்களால போக முடிஞ்சது அப்படிங்கிறத அர்ஜுனனுக்கு பகவான் இங்க வந்து சொல்றாங்க. செகண்ட் ஸ்லோகம் யார் மாதாஜி படிக்கிறீங்க? இந்திராணி மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஐயோ இந்த வர மாता जी। வேற யாரையாவது படிக்க சொல்றேன் மாதாஜி, நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. ஜானகிராமன் பிரபுஜி நீங்க படிங்க பிரபுஜி. हरे कृष्णा। செகண்ட் ஸ்லோகம், 14th chapter செகண்ட் ஸ்லோகம். இதம் ஞான முமிஷ்ய மம சாதர்ய ஆகதா சர்க்கே அபி நோபஜாயந்தே பிரளயே நவே தந்தி. இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
வாழ்வோம். ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ பிரபு. இப்போ வந்து இப்ப பகவான் சொன்னார் இல்லையா, இருக்கிறதெல்லாம் விட இதுவரையிலும் சொன்ன ஞானத்தை விட நான் உயர்ந்த ஒரு ஞானத்தை நான் உனக்கு சொல்ல போறேன்னு. அந்த உயர்ந்த ஞானத்தை அடைவதால் ஒருவன் என்ன அடைய போறான் அப்படின்னா, பகவானை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். அவர் வந்து என்ன பண்றது, அந்த வைகுண்ட லோகங்கள்ல போய் பாத்தீங்கன்னா எல்லாருமே பகவானை போன்ற தோற்றத்துல இருக்காங்க. பாருங்க, அவரை போன்ற வண்ணம், அவரை போன்ற 4 கரங்கள், அவரை போன்றவே திருமுடிய அணிஞ்சு, அவரை போட்டே பீதாம்பரம் அணிஞ்சுக்கிட்டு எல்லாருமே பகவானுக்கு ஈக்குவலா இருக்கிறாங்க. ஆனாலும் பகவானுக்கு ஈக்குவலா தான் இருக்கிற மாதிரி தோற்றம் தான் இருக்கும், அவருடைய சக்திகள் இருக்காது. அந்த மாதிரி ஒரு நிலையை அடையிறாங்க. அதாவது சாரூபிய முக்தியை அவங்க அடையிறாங்க. எதனால அவங்க அடையிறாங்க அப்படின்னா, இந்த ஞானத்தை தெரிந்து கொள்வதனால. அப்படி போனவங்க என்ன செய்வாங்க, மறுபடியும் இந்த பிறப்பு இறப்பு சுழற்சிக்கு மீண்டும் வரமாட்டார்கள். ஏன்னா வைகுண்டத்துக்கு போனவங்க திரும்பவும் இந்த உலகத்துக்கு வருவதில்லை, வந்து பிறப்பு இறப்பு சுழற்சியில கஷ்டப்பட போறதில்ல அப்படிங்கிறத பகவான் வந்து இங்க சொல்றாங்க. இந்த இயற்கை வந்து உயர்ந்த இயற்கை, நம்மெல்லாம் வந்து உயர்ந்த உயிர்வாழிகள். நம்மளை வந்து என்ன செய்யுது, ஜட இயற்கைங்கிறது வந்து நம்மளை வந்து தாழ்ந்த இயற்கை வந்து நம்மளை கட்டுண்டு வைக்கிறது. ஆனா நம்ம இந்த தாழ்ந்த இயற்கையில இருந்து நம்ம வந்து நம்ம பகவானை நினைச்சு அவர்கிட்ட சரணாகதி அடையும் பொழுது பகவானுடைய அந்த உலகத்துக்கு சென்று அவரை போல நாமும் வாழ முடியும் அப்படிங்கறத இந்த ஸ்லோகம் வழியா பகவான் இங்க சொல்லி இருக்கிறாங்க. இப்ப பகவான் கிருஷ்ணர் வந்து தூய ஞானத்தின் மகிமை, அதாவது இந்த 3 குணங்கள், அந்த 3 குணங்களை கடந்து போறக்கூடிய அந்த நிலையில அதோட தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. அதாவது பரஞானம், இதுதான் உயர்ந்த ஞானம். பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் உயர்ந்த ஞானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து முக்தியை கொடுக்கக்கூடியது. இப்ப பார்த்தோம்னா போன இதுல பார்த்தோம் சாரூபிய முக்தி அடைகிறாங்க அப்படிங்கிறது. ஆனா 5 விதமான முக்திகள்ல ஏதோ ஒரு முக்தியை அவங்க பகவான் கிடைக்கிறாரு. அடுத்தது வந்து தெய்வீகமான பக்குவ நிலையை அடைய முடியும். பக்குவ நிலைங்க, இப்ப யோகிகள்லாம் பார்த்தோம் இல்லையா, அவங்க எல்லாம் இந்த உலகத்து மேல பற்று இல்லாம பகவானை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு அந்த நிலைக்கு உயர்ந்து போறாங்க. அதுதான் பக்குவ நிலை. அந்த நிலையை அடைய முடியும். நித்தியத்துவம், நித்தியத்துவம்ங்கிறது நம்ம இங்க இருக்கும் போதும் நித்தியத்துவம் தான். ஆனாலும் நாம இயற்கையோட மாயைக்கு வந்து அடிமையா இருக்கிறோம். ஆனா அங்க வந்து போனா ஆன்மீக உலகத்துக்கு போது பகவானுக்கு நாம கட்டுப்பட்ட நிலையில அவருக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த நிலையில நம்ம நித்தியத்துவம் அடைவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் 3 குணங்களால் கலங்கப்படாத ஞானம் தெய்வீக ஞானமாகும். படிச்சோம் இல்லையா, 13ஆவது சாப்டர்ல 8ல இருந்து 12 வரையிலும் சொல்லியிருக்க ஞானம் தான் தெய்வீக ஞானம் பகவான் சொல்லிட்டாரு. அது எது 3 குணங்கள்லயும் வராது. அந்த 3 குணங்களும் அது வந்து டச் பண்ணாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு பகவான் கிருஷ்ணர் அந்த பரமமான ஞானத்தை கொடுக்கிறார். யார் மூலமா? அர்ஜுனன் மூலமா நமக்கு அது வந்து கொடுக்கிறார். அதை நம்ம கடைபிடிக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இப்ப வந்து ஒருத்தவங்க என்ன செய்யறாங்க, பகவத்கீதை பாகவதம்ன்ற நூல்களை எடுத்து வச்சு படிக்கிறாங்க. இங்க பகவானை வந்து வழிபாடு பண்றாங்க, ஜபம் பண்றாங்க. அந்த மாதிரி நிலையில நாம வந்து இதெல்லாம் கடைபிடிக்கும் பொழுது அந்த தெய்வீக ஞானம் நமக்கு கைவரப்பெறும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. 3rd ஸ்லோகம் யார் படிக்கிறீங்க மாதாஜி? இந்திராணி மாதாஜி படி. யாராவது ஒருத்தர் படிங்க மாதாஜி. 14.3 மம யோனிர் மகத் பிரம்ம தஸ்மின் கர்ப்பம் ததாம் யகம் சம்பவக சர்வபூதானாம் ததோ பவதி பார்த்த. பரதனின் மைந்தனே, பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறையாகும். அந்த பிரம்மனை கருவுரை செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து பகவான் என்ன சொல்றாரு, அது இப்ப நம்ம வந்து உலகம் எப்படி உற்பத்தி ஆகுதுங்கிறத நம்ம படிச்சோம். பகவானுடைய அந்த திருவயிற்றுல இருந்து என்ன வருது, அண்டங்கள்லாம் பிரபஞ்சங்கள்லாம் வெளியில வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். யாருடைய திருவயிறுல இருந்து வெளியில வருது, யாருடைய வயிற்றுல போய் அடங்குது, எல்லாம் காரணகதாயி விஷ்ணு. அவர்கிட்ட தான் பிரபஞ்சங்கள்லாம் வெளியில வருதுன்னு நம்ம பார்த்தோம். பிரபஞ்சங்கள் அவர்கிட்ட இருந்து வெளியில வருது, ஓகே. ஆனா உயிர்வாழிகள்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னா மகத் தத்துவத்துல இருந்து வருது. எல்லாம் போய் நம்ம அங்கதான் இருப்போம். அது எல்லா பிரபஞ்சங்களும் போய் ஒடுங்கும் பொழுது அங்க போயிடுவோம் பகவானுக்குள்ள. அதுக்கு முன்னாடி வந்து இதுல இருக்குது மகத்தத்துவம். அது எங்க இருக்கு, ஆன்மீக வனத்துல ஒரு மூலையில கோலோகச்சாட் பாத்தீங்கன்னா தெரியும். அதுல ஒரு மூலையில ஒரு ஒரு கருப்பான ஒரு கலர்ல
அந்த மேகம் போன்ற நிலையில இருக்கும். அதுதான் மகத்தத்துவம். அந்த மகத்தத்துவத்துக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னா, நம்ம 24 எலிமெண்ட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த எல்லாமே அதுக்குள்ளதான் வந்து எப்படி இருக்குது, இயக்கமற்று இருக்குது. அந்த இயக்கமற்று இருக்கிறத வந்து அதுதான் வந்து ஒரு சமயத்துல வந்து பிரம்மன்னு கூட அது வந்து அழைக்கிறாங்க அந்த மகத்தத்துவத்தை. அந்த பிரம்மனை வந்து யார் பார்க்கிறா? காரணோபதாயிஷு தன்னோட கடக்கண்களால ஒரு பார்வை பார்க்கிறாரு. அவருடைய ஒரு பார்வையின் மூலமாக அது என்ன ஆகுது? கரு உருவாகுது, கருவுற்றுது அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. பகவானுடைய பார்வை அது கருவுறுதுன்னா அதுக்கு முன்னாடி வந்து என்ன இருக்குது? ஜட பொருள்கள் மட்டுமே இருக்குது. நம்மளுடைய இந்த உடல்ல உற்பத்தி செய்யறது 24 எலிமெண்ட்ஸ் நம்ம பிடிச்சோம். அந்த ஜட பொருட்கள்லாம் அங்க இருக்கு. ஆனா உயிர்வாழிகள் அதுல இல்ல. உயிர்வாழிகள்ங்கிற விதைய பகவான் விதைக்கிறாரு. இது வந்து ஒரு அதாவது ஒரு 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 குழந்தை பிறந்தோம்னா ஒரு ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது ஒரு குழந்தை உருவாக்குங்கிற மாதிரி பகவான் தான் வந்து இந்த விதையளிக்கும் தந்தையா நமக்கு இருக்கிறாரு. உடலை கொடுக்கறது யாரு அப்படின்னா ஜட இயற்கை. அதுதான் இங்க வந்து நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. பகவான் வந்து கருவுரை செய்கிறார். அதன் மூலமா ஜட இயற்கை நமக்கு ஒரு உடலை கொடுக்குது. அது எதன் மூலமா கிடைக்குது நமக்கு? நாம செய்யக்கூடிய செயல்கள், நாம எந்த வினையை செஞ்சிருக்கிறோமோ, நல்ல வினையோ கெட்ட வினையோ, இல்ல நம்ம எந்த காரியம் செஞ்சிருக்கோமோ அதுக்கு தகுந்த ஒரு உடல் நமக்கு கொடுக்கப்படுது. அதுபோல நம்மளுடைய குணங்கள், நம்மளுடைய எந்த விதமான குணத்துல இருக்கிறோமோ அந்த குணங்களுக்கு தகுந்த மாதிரி 4 வர்ணங்கள்ல ஏதோ ஒரு வர்ணத்துல நம்ம பிறவி எடுக்கிறோம். இல்ல வந்து கீழான பிறவி மிருக இனத்திலேயோ இல்ல தேவ இனத்திலேயோ நம்ம பிறக்கிறோம்னா அதுக்கு காரணமா அந்த உடல் கிடைக்கிறதுக்கு காரணமா இருக்கிறது ஜட இயற்கை. அந்த பிரகிருதியா நமக்கு உடலை கொடுக்குது. ஆனா நமக்கு உயிரை உயிரளிக்கும் தந்தை யாருன்னா பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத இதுல சொல்லி இருக்கிறாங்க. 4th யார் மாதாஜி படிக்கிறீங்க? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. சர்வயோனிஷு கௌந்தேய மூர்த்தயः சம்பவந்தியாக தாசாம் பிரம்ம மகத் யோகு நிரகம் பீஜ் விரத பிதா. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதையளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து என்ன, அதான் இப்ப நம்ம படிச்சதுதான். விதையளிக்கும் தந்தையா இருக்கிறவர் பகவான் கிருஷ்ணர். ஆனா நமக்கு உடலை கொடுக்கறது வந்து எது? அந்த ஜட இயற்கை. இப்ப இங்க பாத்தீங்கன்னா இதுதான் மாயா தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்மன் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய அந்த மகத்தத்துவம். இந்த மகத்தத்துவத்தை பகவான் என்ன செய்யறாரு? ஒரு கிளான்ஸ் தன்னுடைய கடைக்கண் பார்வையை அது மேல செலுத்துறதுனால அந்த உயிர்வாழிகள் அண்டங்கள்லாம் முதலே படைச்சிட்டாரு. அந்த அண்டங்களுக்குள்ள போகக்கூடிய அந்த உயிர்வாழிகளை இந்த ஜட இயற்கை வந்து பகவானுடைய உதவியின் மூலமா நம்ம உடல்களை படைக்கிறது. எத்தனை உயிர்கள் நம்ம பிடிக்கிறோம்? 84 லட்சம் வகையான உயிர்வாழிகளை இந்த ஜட இயற்கை கொடுக்குது. இங்க பாத்தீங்கன்னா இந்த படத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன புழு பூச்சிகள்ல இருந்து மீனினம், அப்புறம் வந்து தாவர இனம், அப்புறம் வந்து பள்ளி பூச்சி, இந்த பட்டாம்பூச்சி, அப்புறம் அந்த பாம்பு, ஊர்வன, பரப்பன அப்படின்னு பலவிதமான 4 கால்களை உடைய விலங்குகள், அப்புறம் 2 கால்களை உடைய மனிதர்கள், தேவர்கள், சத்தியலோகத்துல இருக்கக்கூடிய அந்த உயிர்வாழினம் அறையிலும் யார் படைக்கிறா அப்படின்னா இந்த ஜட இயற்கை தான் படைக்குது. ஆனா உயிரை கொடுக்கக்கூடியவர், அந்த விதையை அளிக்கக்கூடியவர் பகவான் கிருஷ்ணர். அவர் இல்லாம இந்த ஜட இயற்கை தனித்து இயங்க முடியாது அப்படிங்கிறத நம்ம மனசுல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பௌதிக இயற்கையுடன் ஜீவனுக்கு உள்ள தொடர்பு. இந்த ஜட இயற்கைக்கும் நமக்கு என்ன தொடர்பு அப்படின்னா அதுதான் நமக்கு தாய். ஏன்னா அது நமக்கு உடலை கொடுக்குது. பகவான் தான் நமக்கு கிருஷ்ணர். அவர் தான் நமக்கு உயிரை கொடுக்கிறாரு. நம்ம எல்லா ஆத்மாக்களும் அவருக்குள்ள இருக்குது. அவர் ஒரு பார்வையின் மூலமா அதை வந்து இங்க வந்து ஜட இயற்கை மூலமா நமக்கு வந்து பெற்றுக் கொடுக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உயிர்வாழிகளுக்கும் பாத்தீங்கன்னா பலவிதமான உயிர்வாழிகள் இங்க கொடுத்திருக்கிறாங்க. அத்தனை உயிர்வாழிகளுக்குள்ளேயும் என்ன இருக்குது? ஒரு உடல் இருக்குது, ஒரு ஆத்மா இருக்குது. அந்த மாதிரி அந்த உடல்ல கொடுக்கறது ஜட இயற்கை பிரகிருதி, அந்த ஆத்மாவை கொடுக்கறது வந்து பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து ஒரு உதாரணம் அழகா கொடுத்திருக்கிறார் பிரபுபாதா நமக்கு. இப்போ வந்து ஒரு அரிசி குவியல் இருக்கு. அந்த அரிசி குவியல்ல இருந்து தேள் வெளியில வருது. தேள் வந்து முட்டை பொறிக்குது. அந்த முட்டைக்குள்ள இருந்து தேள் வெளியில வருது.
அப்போ வந்து அரிசி தான் வந்து இந்த தேலை உற்பத்தி செய்தா அந்த முட்டையில இருந்து தேள் வருதா எதுல இருந்து வருது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் வர மாதிரி அது வந்து ஒரு புழுக்கத்தினால வருது இல்லையா? அதுக்குள்ள இருந்து குஞ்சு பொரிச்சு அந்த தேள் குஞ்சு வருதுன்னா அந்த அரிசியா வந்து அந்த தேலை கொடுக்குது? நிச்சயமா இல்லை. அப்படிதான் இப்ப ஜட இயற்கையில இருந்து உயிர்வாழிகள்லாம் தோன்றுனா ஜட இயற்கை தான் படைக்குதான்னா இல்ல, அது தனியா இயங்க முடியாது. பகவான் கிருஷ்ணனுடைய உதவியினாலதான் இந்த உயிர்வாழிகள் படைக்கப்படுகின்றன அப்படிங்கிறதுக்கு உதாரணமா சொல்லியிருக்கிறாங்க. இது நம்ம பார்த்ததுதான். அடுத்தது உபபிரிவு. பதங்கள் 5லிருந்து 9 வரையிலும் என்ன சொல்லியிருக்கிறாங்க? உயிர்வாழிகள்லாம் எப்படி வந்து கட்டுண்ட நிலையில கட்டுப்படுத்தப்படுகின்றன அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க போறோம். 5 ஸ்லோகம் யாரா படிங்க மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க பிரபுஜி. அடுத்தது கவிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சத்வம் ரஜஸ்தம இதி குணாः பிரகிருதி சம்பாவः நிபத்னந்தி மகாபாஹு தேஹே தேஹி நமவ்யயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கை சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அதாவது இப்ப இந்த 3 குணங்கள் வந்து நமக்கு எப்போ வந்து நமக்கு வந்து சேருது அப்படின்னா, நம்ம இந்த உலகத்துல பிறந்தோட நம்ம வந்து ஒரு தாயின் வயிற்றுல இருந்து ஒரு குழந்தை வெளியில வருது இல்லையா? கர்ப்பத்திலேருந்து குழந்தை வெளியில பிறக்கிறப்பதான் அந்த 3 குணங்கள் வந்து உடனே வந்து கட்டுது நம்மள. அதுக்கு முன்னாடி வரையிலும் கர்ப்பத்துல இருக்கிற வரையிலும் அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும்னா வெறும் ஞானம் மட்டும் இருக்கும். எந்த ஞானம் இருக்கும்? பகவானை பற்றிய ஞானம் இருக்கும். அடுத்தது வந்து முந்திய பிறவியில எல்லாம் என்னவா இருந்தோம் அப்படிங்கறதெல்லாம் அந்த குழந்தைக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நம்ம பாகவத்துல சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த ஞானம் வந்து எப்போ அடிபட்டு போகுது அப்படின்னா, இந்த மண்ணுல வந்து விழும் பொழுது, அது பிறக்கும் பொழுது அது என்ன ஆகுது? சடம் அப்படிங்கிற ஒரு வாயு வந்து அது வந்து மறைக்குது. அப்போ வந்து அது அறியாமை எல்லாத்தையும் மறந்துடுது. பகவானை மறந்துடுது. முதல் பிறவியில என்னவா இருந்தோம், நம்ம இந்த உலகத்துல வந்தா கஷ்டப்படுவோமா என்னன்னு தெரியாம எல்லாத்தையும் மறக்க செய்யக்கூடிய நிலை வந்துருது. கோயில்ல பெருமா கோயில்ல எல்லாம் பண்ணீங்கன்னா சடாரி அப்படின்னு வந்து நம்ம தலையில வந்து வைப்பாங்க. அது பாத்தீங்கன்னா பகவானுடைய பாதங்கள். அது எது மேல இருக்கும்? ஒரு கிரீடத்து மேல இருக்கும். அந்த கிரீடத்துக்கு மேல பகவானுடைய கிரீடம் தான் அது. அந்த கிரீடத்து மேல நம்ம அந்த பாதுகைகள் இருக்கும். பகவானுடைய பாதங்கள் இருக்கும். அந்த பாதுகைகள் இருக்கும். அது வந்து நம்ம தலையில வைக்கும் பொழுது நம்மளோட அறியாமை எல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வந்து நம்ம தலையில வைக்கிறாங்க. அதுக்கு கூட ஒரு கதை வந்து, அதாவது வைகுண்டத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் வந்து ஒரு கதையா கேட்டேன். எப்படின்னா பகவான் வந்து அந்த இதுல வந்து பள்ளி கொண்டிருக்கிறாரு. எது மேல? இது ஆதிசேஷன் மேல பள்ளி கொண்டிருக்கிறாரு. அப்போ வந்து என்ன செய்யறாரு? படுக்கும் பொழுது என்ன செய்வாரு? கிரீடத்தை அவுத்து வச்சிருவாரு. கையில இருக்க சங்கு சக்கரத்தெல்லாம் கழட்டி வச்சிருவாரு இல்லையா? அந்த மாதிரி அவர் கழட்டி வச்சுட்டு அவர் படுக்கிறாரு. அப்பதான் வந்து யாரோ அவரை பார்க்கறதுக்கு முனிவர்கள் வராங்க அப்படின்னு வந்து செய்தி வருது. செய்தி வந்தோன்னா அவர் என்ன செய்யறாரு? அவசர அவசரமா என்ன செய்யறாரு? பாதுகைகளையும் போட்டுக்காம இதெல்லாமும் எடுத்துக்காம ஓடுறாரு. பக்தர்கள் வந்துட்டா பகவான் வந்து தன்னையே மறந்துடுவார் இல்லையா? அந்த மாதிரி அவர் பக்தர்களை பார்க்கறதுக்கு அவர் போகும்பொழுது அந்த பாதுகைகளை அங்க விட்டுட்டு போயிடுறாரு. அப்ப வந்து இந்த சங்கு சக்கரம் கிரீடம் எல்லாம் வந்து இவரை அவமானப்படுத்துது. யார? அந்த பாதுகைகளை அவமானப்படுத்துது. நாங்கள்லாம் வந்து பகவானுடைய கையில கரங்கள்ல இருக்கிறோம், அவருடைய தலையில இருக்கிறோம். சாதாரண அவர் காலில் இருக்கக்கூடிய எங்க போற இடத்துல எல்லாம் என்ன செய்வோம்? அழுக்கெல்லாம் மிதிப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கக்கூடிய நீ எங்களுக்கு சமமா நீ இங்க இருக்கக்கூடாது, நீ வெளில போ அப்படின்னு சொல்லி அந்த பாதுகைகளை அவங்களை வந்து துன்புறுத்துறாங்க, துஷ்டமா பேசுறாங்க. அந்த பாதுகைகள் சொல்லுது, பகவானுடைய இதுல வந்து நீங்க ஒரு பாட்டு வைக்கிறீங்கன்னா நான் ஒரு பாட்டு வைக்கிறேன். பகவானுடைய அதுவும் இன்னும் சொல்ல போனா பக்தர்களுடைய முடிகள், அதாவது அவங்க எல்லாம் பகவானுடைய பாதத்துலதான் வந்து வணங்குறாங்க. அவங்களுடைய தலைகளை வச்சு வணங்கக்கூடிய நிலையில நான் தான் இருக்கிறேன். அதனால நீங்க வந்து என்ன சாதாரணமா நினைக்காதீங்கன்னு பாதுகை எவ்வளவு சொல்லுது. ஆனா அவங்க கேட்காம ரொம்ப அவமானப்படுத்தாம பகவான் எப்போ வருவாரு அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கு இந்த பாதுகைகள். அப்போ அவர் வந்தோடனே என்ன நடந்தது? ஏன் அவ்வளவு சோகமா இருக்க அப்படின்னு கேட்டோம்னா, அது நடந்ததெல்லாம் சொன்னோன்னா, என்னுடைய அங்கத்துல எது அங்க வைக்குதோ அது எதுவுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியாசம் கிடையாது, ஏற்றத்தாழ்வு கிடையாது. நீ இந்த மாதிரி பண்ணதுனால நீ வருத்தப்படாத
அடுத்த ஜென்மம் வந்து நான் ராமரா பிறவி எடுக்கும் பொழுது சங்கு சக்கரம் எல்லாம் என்ன செய்வாங்க, அந்த இது வந்து சங்குதான், சங்காழ்வார் தான் வந்து வரதாழ்வார் இல்லையா? சக்கரமா பிறக்கிறது யாருன்னு தெரியலையே. சக்கரம் கிடையாது, சக்கரத்தாழ்வார் மாதாஜி. சக்கரத்தாழ்வார் இவர் கையிலேயே இருப்பாங்க. சங்குதான் வந்து பரதாழ்வாரா வர்றாரு. அது மாதிரி கிரீடமா இருக்கிறதும் ஏதோ ஒண்ணு. அந்த மாதாஜி கிரீடத்தை சத்ருக்னன். சத்ருக்கனா கரெக்ட். அப்போ ஆதிசேஷன் வந்து லக்ஷ்மணன் மாதாஜி. ஆதிசேஷன் லக்ஷ்மணன். தெரியும். அதனால தண்ணி கொடுக்க வச்சிருவாங்க. கொஞ்சம் மியூட் போட்டுக்கிறீங்களா? பாக்கியலட்சுமி மியூட் போட்டுங்க. அப்போ வந்து என்ன செய்யறாங்க, அடுத்த ஜென்மத்துல ஒன்ன வந்து அவங்க சுமப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுதான் வந்து பரதன் வந்து பகவான் ராமருடைய பாதுகைகளை சுமந்துக்கிட்டு போறாரு. அதை எங்க வச்சு செய்யறாரு, அங்க வந்து இது சித்திரக்கூடமா, சாரி, அயோத்திக்கு வெளியில ஒரு இடத்துல தானே அவர் வந்து நந்தி கிராமத்துல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நந்தி கிராமத்துல வந்து என்ன செய்யறாரு, அந்த சிம்மாசனத்து மேல பகவானுடைய திருமுடியை வச்சு அது மேல பாதுகையை வச்சு வணங்குறாங்க. அப்ப யாரெல்லாம் அவங்களை அவமானம் பண்ணாங்களோ அத்தனை பேருக்கும் பகவான் வந்து ஒரு நியாயமான தீர்ப்பா அவர் கொடுக்குறாரு. இப்படி நம்ம அந்த பாதுகைகளோட நிலையை வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு கதை புராணங்கள்ல. அந்த மாதிரி நம்ம என்ன செய்யறோம், பிறக்கும் பொழுது நம்மளுடைய அந்த சடம் அப்படிங்கிற அறிவு வந்து நம்மளை மறைச்சிருது, அறிவை மறைச்சிருது. நம்ம வந்து இந்த இயற்கையோட கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம வந்துடுறோம். 3 குணங்கள்ல நாம கட்டுண்டு போறோம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இப்ப 3 குணங்களில் கட்டுண்ட ஜீவன்கள் பத்தி இதுல சொல்லியிருக்காங்க. ஒயிட் கலர்ல பாருங்க, வெள்ளை கலர்ல இருக்கிறது சத்துவ குணத்துக்கும், நல்லா ரெட் கலர் பாத்தீங்கன்னா அட்ராக்ஷனா இருக்கு, அது வந்து ரஜோ குணத்துக்கும், கருமை நிறம் அதாவது அறியாமைக்கு ஈடா சொல்லியிருக்காங்க, அந்த நிறத்துல வந்து இது வந்து தமோ குணத்தையும் இங்க வந்து நமக்கு உவமையா வச்சு காட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரிதான் அங்க கண்ணாடியும் பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் கண்ணாடி சத்துவ குணத்துக்கும், ரெட் கலர் வந்து ரஜகுணம், ப்ளூ கலர் வந்து தமோ குணத்துக்கும் உதாரணமா சொல்லியிருக்காங்க. இந்த பௌதீக உலகில் வசிக்கும் ஒவ்வொருமே நமக்கு வாழ்க்கையில என்ன பாடம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, நாம எல்லாம் இங்க வந்து சுதந்திரமா இருக்கிறோம் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் நாம வந்து கட்டுண்ட நிலையில் வாழ்கிறோம். எது மேல இயற்கையோட கட்டுப்பாட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது ஒரு சிறை தண்டனை தான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் நமக்கு புத்தப்பட பாடம். அனைவரும் ஜட இயற்கையின் கயிறால் கட்டுப்பட்டுள்ளனர். ஆனா கண்ணுக்கு தெரியாத கயிறு, நம்ம கட்டியிருக்கோங்கிறதே நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு நாம வந்து மந்த புத்தியில இருக்கிறோம். ஒரு சிறை கைதி நீதிபதி குற்றம் கூறினால் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அல்லவா? இப்போ வந்து ஒரு சிறையில இருக்க கைதி வந்து என்னை வந்து இந்த நீதிபதி வந்து சிறையில் அடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி குறை சொன்னா யாராவது கேட்பாங்களா? நீ என்ன குற்றம் செஞ்சியோ அதுக்கு வந்து தண்டனை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போலதான் இப்ப நம்ம வந்து இந்த பிறவி எடுத்து ஏன் தான் பகவான் கிருஷ்ணன் கஷ்டமான ஒரு வாழ்க்கையை எதுக்காக பகவான் நமக்கு கொடுத்துருக்காரு? உலகத்திலே எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க, எல்லாருமே துன்பத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு மட்டுமே துன்பம் வந்த மாதிரி நம்ம என்ன செய்வோம், பகவானை நொந்து கொள்வோம். எப்ப பார்த்தாலும் பகவான் வந்து எனக்கு இந்த மாதிரி கஷ்டத்துல ஆழ்த்தி விட்டார் அப்படின்னு சொல்லி பகவான் நொந்துவோம். ஆனா பகவான் மேல எந்த குறைபாடும் கிடையாது. நாமளா விரும்பிதான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். நம்மளுடைய விருப்பத்தின் பேர்ல இந்த உலகத்துல வந்து பிறந்துட்டு பகவானை குறை சொல்றது எப்படி இருக்கு? ஒரு சிறை கைதி நீதிபதியை குறை சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி, நான் மியூட் பண்ணிட்டே இருக்கேன், அவங்க அன்மியூட் பண்ணிட்டே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ஒண்ணு சொல்றேன் மாதாஜி. ராமாவதாரத்தில் மாதாஜி தசரதன் கிரீடம் ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு பறைசாட்டின உடனே அந்த கிரீடம் நினைச்சுதான் நாளைக்கு நான் ராமருடைய தலையை அலங்கரிப்பேனே அப்படின்னு சொல்லிச்சான். அந்த பாதுகை வந்து சொல்லிச்சான், நாளைக்கு ராமர் ராஜாவாகிடுவாரு, வேற பதவி போடுவாரு அப்படின்னு சொல்லிச்சான். அது பெருமிதம் கர்வம் கொண்டுச்சு, இது பணிவு சொல்லிச்சு. கடைசியில தசரத மகாராஜா மயக்கம் போட்டு கீழே விழுந்து சாகவும் கிரீடம் உருண்டு போயிடுச்சு. பாதுகை வந்து பட்டாபிஷேகம் நடக்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுக்காகத்தான் நான் மீட் பண்ணிக்கிட்டேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பேசுங்க. எப்ப பேசணும்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே நீங்களும் பேசுறீங்கன்னா இங்க ஒண்ணுமே கேட்காது. நான் பேசி முடிச்சோன்னா நீங்க கை ஹேண்ட் ரைஸ் பண்ணி நீங்க பேசலாம். ஒன்னும் எல்லாருக்கும் பேசுறதுக்கு உரிமை இருக்கு மாதாஜி. அவங்கவுங்களும் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். மாதாஜி 9 o'clock ஆக போகுது. மாதாஜி வந்துட்டாங்களா? வரல மாதாஜி, இன்னும்
வரலையா? இன்னும் ஒரு ஸ்லோகம் நான் பார்க்கலாம். வந்ததும் நான் சொல்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, இந்த 6th ஸ்லோகம் படிச்சிடலாமா? படிச்சிடலாம் மாதாஜி. கவிதா மாதாஜி படிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகம நாமயம் சுகசங்கேன நபத்நாதி ஞால நசங்கேன சானக. பாவமற்றவனே மற்றவற்றை விட தூய்மையானதான சத்வகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. இப்ப சத்துவ குணத்தை மட்டும் எடுத்திருக்காங்க. சத்துவ குணம் என்ன செய்யுது அப்படின்னா 3 குணங்கள்ல சத்துவம் ரஜோ தமோ 3 குணங்கள்ல உயர்ந்ததா சொல்லப்படக்கூடிய குணம் சத்துவ குணம் அப்படின்னது. அது மற்ற குணங்களை விட தூய்மையான நிலை இருக்குது, பிரகாசப்படுத்தக்கூடியது, அப்புறம் எல்லா பாவ விளைவுகள்ல இருந்து விடுவிக்கிறது. அதாவது அந்த குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, பாவங்களை செய்ய மாட்டாங்க, பாவம் செய்ய பயப்படுவாங்க, அதனால பாவ விளைவுகள் அவங்கள தீண்டாது அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட குணத்துல இருக்கிறவங்களுமே கட்டுண்ட நிலையில தான் இருக்கிறாங்க. ஏன் கட்டுண்ட நிலையில இருக்காங்க? இன்பம். அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு இன்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. தனக்கு ஞானம் இருக்கு, தனக்கு அழகு இருக்கு, தனக்கு அறிவு இருக்கு, ஏதோ ஒண்ணு, தனக்கு கலைகள்லாம் தெரியும், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள்ல அவங்க ஒரு இன்பம் அடைகிறாங்க. அப்புறம் ஞானம், தனக்கு நல்ல ஒரு சாஸ்திர ஞானம் இருக்கு. பொதுவா அந்த குணத்துல இருக்கிறவங்க யாரு இருக்காங்க, பிராமணர்கள். 4 வர்ணங்கள்ல பிராமணர்கள் தான் சத்துவ குணத்துல அதிகமா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன இருக்கு, சாஸ்திர ஞானம் இருக்கு. அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது, ஒரு ப்ரௌடு வருது. இதனால அவங்க என்ன செய்யறாங்க, கட்டுண்ட நிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கறது நமக்கு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதான் சத்துவ குணத்துல பந்தப்படுதல் எப்படின்னா 3 குணங்கள்லயே இது தூய்மையான குணம் தான் சத்துவ குணம். பிரகாசப்படுத்துவது, அதாவது உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, பாவ விளைவுகள்ல இருந்து விடுவிக்கக்கூடியது. ஏன்னா பாவம் செய்ய மாட்டாங்க அவங்க, அதனால பாவ விளைவுகள்ல இருந்து விடுவிக்கக்கூடிய நிலையில இந்த சத்துவ குணம் உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது 7. லலிதா மாதாஜி படிங்க மாதாஜி. அடுத்தது லீலாவதி மாதாஜி. லலிதா மாதாஜி இப்ப படிங்க 7th ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ரஜோ ராகாத்மகம் சித்தி கிருஷ்ணா சங்க சமுத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலையுடைய உயிர்வாழி பௌதிக பலன் நோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப ரஜோகுணத்துல இருக்காங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு பொருள் பணத்தை கட்டி பிடிச்சிட்டு, பொற்காசுகளை கட்டி பிடிச்சிட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கான், ஒரு பெண் மயக்கத்துல ஒருத்தன் இருக்கிறான். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே என்ன செய்யுது, ரஜோகுணம் அப்படின்னு சொல்ல. நமக்கு ஒரு நல்ல உதாரணம் நமக்கு சொல்லணும்னா நமக்கு துரியோதனன். நம்ம மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா துரியோதனனை போன்ற ஒரு பேராசை யாருக்குமே கிடையாது. அவன் என்ன செய்யறான், பாண்டவர்கள் அவங்களுக்கு உரிமை உள்ள ராஜ்யத்தை அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். 5 ஊரு, 5 கிராமம், 5 வீடு கேட்கிறாரு பகவான் கிருஷ்ணர். அது ஒரு பிடி மண்ணு கூட நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்றது எப்படி அப்படின்னா, ஆசை, பேராசை. அவனுக்கு தானே இந்த உலகத்தை ஆளணும், பாண்டவர்களுக்கு அறவே கொடுக்க கூடாது அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஒரு பெண், அந்த மண்ணாசை. ராமாயணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண்ணாசையால ஒரு ராவணன் எப்படி அழிஞ்சு போனான். சீதையை கொண்டு போய் அங்க வச்சிருந்து அவன் தன்னுடைய வாழ்க்கையை அவன் கெடுத்துக்கிட்டான். மிகச்சிறந்த உத்தமமான ஒரு பக்திமான், ஆனா அவனோட வாழ்க்கையை எப்படி வீணாக்கிட்டான், ஒரு பெண்ணாசையினால. இது எல்லாமே என்ன, ரஜோகுணம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நிலையில நம்ம பாக்குறோம் ஆசை, ஏக்கம். அது மாதிரி இப்ப நம்ம சாதாரணமா நம்ம நடைமுறை வாழ்க்கையிலையும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்க, உழைப்பு அதிகமா உழைப்பாங்க. 8 hours உழைக்கிறதுக்கு ஓவர் டைம் பார்த்து அதிகமா உழைக்கிறாங்க. எதுக்காக, இன்னும் நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அந்த மாதிரி நிலையில இருக்கக்கூடியது ரஜோகுணம். அதனால அவங்க என்ன செய்யறாங்க, பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகிறார்கள். பலநோக்கு செயல்கள், ஒரு செயலை செஞ்சா அதோட பலனை நாம அடையணும். நாம ஒரு வேலைக்கு போறோம்னா சம்பாத்தியத்துக்காக போறோம். நம்ம இங்க வீட்டுல இருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒரு பொருளை கொடுத்தோம்னா அந்த பொருளை கொடுக்கறதுனால நமக்கு என்ன பேர் கிடைக்கும், நமக்கு என்ன புகழ் கிடைக்கும். கோயில்ல ஒரு தானம் வழங்கினா கூட உடனே அதுல பொறிச்சு வச்சிருவாங்க பேரை. அது எல்லாமே என்ன, ஒரு பலநோக்கு செயல். அதுல கட்டுண்டு போறவன் யாரு, ரஜோகுணமுடையவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
அதுதான் அதோட குணங்களை இங்க சொல்லியிருக்காங்க. எல்லையற்ற ஆசைகள், அப்புறம் பௌதிக ஆசைகளால் கடினமான உழைப்பதற்கு வற்புறுத்தப்படுகிறான். ஏன்னா பத்தல, 8 மணி நேரம் உழைச்சு அவனுக்கு பத்தல, இன்னும் கொஞ்சம் ஓவர் டைம் பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் பணம் வருமே அப்படின்னு அதிகமா உழைக்கிறது. அது வந்து அந்த நிலையில அவன் தள்ளப்படுறான். அப்புறம் ஆணுக்கும் பெண்ணுக்குமான உள்ள இடையிலுள்ள கவர்ச்சி. பொதுவா ரஜோகுணம் வந்து பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு ஆண் பெண் கவர்ச்சியில தான் அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை விரும்புறதும், பெண் வந்து ஆணை விரும்புறதுமே வந்து ஒரு ரஜோகுணம். உடல் அந்த உடலுக்கு உடலாசை, அந்த புலனாசையினால அவங்க வந்து கவரப்படுகிறார்கள். அது வந்து எது ரஜோகுணம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா திருமணமே பண்ணிக்க கூடாதா மாதாஜி அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு நம்ம பெற்றோர்கள் பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பெரியோர்களால இணைக்கப்பட்டு அது ஒரு நற்குழந்தைகள் பெற்று இந்த ஆன்மீகத்துல வளர்க்கக்கூடிய நிலையில இருக்கும் பொழுது அது தவறு கிடையாது. ஆனாலுமே ஒரு திருமணமான ஆணையோ திருமணமான ஒரு பெண்ணோ மற்ற பிற ஆடவர் பெண்களை நாடுவது வந்து என்னது, அது இனக்கவர்ச்சி அப்படின்றதெல்லாம் ரஜோகுணம் அப்படின்னு சொல்லப்படுது. 8 யார் படிக்கிறீங்க மாதாஜி? லீலாவதி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. तमस्त्वज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभिः तन्निबध्नाति பாரத. பரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலையுடைய எல்லா உயிர்வாழிகளையும் மயக்குகின்றது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம் ஆகியவை இந்த குணத்தின் விளைவுகள் ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப தமோ குணத்தை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. தமோ குணம் எங்க இருந்து பிறக்குது அப்படின்னா அறியாமையில பிறக்குது. அறிவு இருக்கிறவங்கள்ட்ட தமோ குணம் இருக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்ப தமோ குணத்துல இருக்கிறவங்க அறியாமையில இருக்கிறாங்க. அப்படிப்பட்டது என்ன செய்யுது, மயக்குது. உடல் உயிர்வாழிகளை வந்து எது மயக்குது அப்படின்னா பைத்தியக்காரத்தனம், சோம்பல், தூக்கம், இது எல்லாம் தான் அந்த அது கூட கட்டுண்டு வைக்கிறது. அந்த நிலைகள்ல தான் அவன் வந்து கட்டுண்டு இருக்கிறான். அதனால அவன் என்ன செய்வான், போதை பழக்கத்துக்கு கூட அடிமை ஆகும். மயக்கமா இருக்கிறான்னா என்ன, அது போதையில் இருக்கும்போது தான் மயக்க நிலை வரும். தூக்குறவ யாரு, இப்ப 6 மணி நேரம் ஒருத்தருக்கு தூங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி நம்ம 10 12 மணி நேரம் தூங்குறோம், 8 மணி நேரம் தூங்குறோம் அப்படின்னா அது தேவையற்ற உறக்கம். அது தமோ குணத்துல வந்து நம்மளை தள்ளுது. ஏன்னா அந்த நேரம் வந்து நம்ம வீண் பண்றோம். பகவானை பிரார்த்தனை பண்ண வேண்டிய நேர காலகட்டங்கள் நம்ம தூக்கத்துல எடுத்துட்டோம்னா நம்ம எப்போ வந்து இந்த உலகத்தை விட்டு ஆன்மீக உலகத்துக்கு போறது, அந்த நிலையில நாம வந்து வீழ்ந்து படுறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு சொல்லப்படுது. இது எல்லாமே என்னது, அவன் பைத்தியக்காரத்தனமான வேலைகள் எல்லாம் செய்வான். அளவுக்கு மீறி வந்து பொருளை சம்பாதிக்கிறது. ஒரு கழுதை வந்து என்ன செய்யுதுன்னா புல்லுக்கட்டை வந்து முன்னாடி கட்டி விட்டுருவான் அந்த கழுதைக்கு சொந்தமானவன் அந்த தலையில. அந்த கட்டு வந்து அந்த புல்லை பார்த்துக்கிட்டே என்ன செய்யும், அது சாப்பிடணுங்கிற ஆசையெல்லாம் கழுதை வந்து பொதி சுமந்துட்டு போயிட்டே இருக்கும். அது எது அப்படின்னா அதுக்கு புல்லு கிடைக்க போறதே இல்லை. அவன் கடைசியா எல்லா வேலையும் வாங்கிட்டு தான் அவன் புல்லை போட போறான். அந்த மாதிரி நிலையில ஒரு அறியாமையில வேலை பண்ணுவாங்க. அந்த பைத்தியக்காரத்தனமான வேலையில ஈடுபடுவார்கள். அவங்க யாரு, தமோ குணத்துல உள்ளவங்க அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதோட இது வந்து விஷயத்தை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முடியாத நிலை. இப்போ வந்து இந்த சோஃபால ஒருத்தர் படுத்துட்டு என்ன செய்யறாரு, கையில வந்து ஒரு பவுல்ல ஸ்நாக்ஸ் வச்சிருக்கிறாரு, அங்க டிவி மாதிரி ஏதோ ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அந்த இது கையில ரிமோட் மாதிரி என்னமோ ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஆனா சோம்பலா படுத்திருக்கிறாரு. படுத்துக்கிட்டு அந்த ஸ்நாக்ஸ் வந்து என்ன செய்யுது, எடுத்து சாப்பிடும்போது நிறைய கீழே இறையுது. அதெல்லாம் அவருக்கு தெரியல, என்ன நடக்குதுங்கிறதே தெரியல. அவர் என்ன பார்க்கிறாருங்கிறத கூட அவரால் உணர முடியாது. அந்த மாதிரி விஷயத்தை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ள முடியாது. பகவானை பற்றிய ஆன்மீகம் அறவே இருக்காது அப்படிங்கிறத இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறது. முன்னேற்றம் அடைவதற்கு பதிலாக சீரழிவு. வாழ்க்கையில வந்து இந்த மனித உடல் எப்படிப்பட்டது, நமக்கு எதுக்காக இந்த மனித உடல் நமக்கு கிடைச்சிருக்கு, நாம வந்து இந்த உடலை பயன்படுத்தி இது ஒரு சாதனம். எதுக்கான சாதனம், பகவானை அடையக்கூடிய ஒரு சாதனம். ஒரு மிருகத்துக்கிட்ட போய் இந்த பக்தி சொல்லணும்னா பண்ண முடியுமா? ஒரு சிங்கம், புலி, ஒரு பசுமாடு இருக்குன்னே வச்சுங்க, அதெல்லாம் போய் பக்தி பண்ணுன்னா அதுக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது. நம்ம வந்து மனித உடல் மட்டும்தான். தேவர்களே மனிதர்களா பிறக்க ஆசைப்படுவாங்களாம். எதுக்காகனா இங்கதான் வந்து முக்தி அடையறதுக்கான ஒரு வழி இருக்குன்னு. அந்த மாதிரி ஒரு உடல், அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு அப்படிப்பட்ட ஒரு உடல் கிடைச்சா அந்த உடலை வச்சுட்டு இந்த மாதிரி இதுல இருக்கிற போல நம்ம வந்து வீணான பொழுதுபோக்குகள் எல்லாம் ஈடுபட்டு சோம்பேறித்தனமா மயக்கத்தோட
இருக்கக்கூடிய அந்த மாயையில் அகப்பட்டுட்டு இருந்தா நம்மளுடைய அந்த வாழ்வு வீணாக போகிறது. ஒரு மனித உடலை நம்ம பேஸ் பண்றோம், கிடைத்தற்கரிய அந்த உடல் கிடைச்சிருக்கு, அடுத்தது நமக்கு திரும்பவும் இதே உடல் கிடைக்குமான்னு நிச்சயம் இல்லை. நம்ம வந்து கீழான பிறவிகளை கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது நம்ம அதை வந்து என்ன செய்யறோம், அறியாமையில மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி தமோ குணத்துல இருக்கிறாங்க அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. சத்துவ குணத்தினால் வைக்கப்படும் தடைகள். ஆன்மீக வாழ்வை ஏற்றுக்கொள்ள தூண்டுதல் இல்லை. ஏன் தூண்டுதல் இல்லை அப்படின்னா, அவங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, திருப்தியா இருக்காங்க. இந்த ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஒரு ஏரி கரையில போய் அழகா அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க, இயற்கையை ரசிக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாம் உலகத்துல கிடைச்சிருக்கு, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை இருக்கு, திருப்தியான ஒரு வாழ்க்கை இருக்கு. அதனால பகவானை கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாம இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா விஞ்ஞானிகள், தத்துவவாதிகள், கற்பனைவாதிகள், அந்த இது ஓவியர்கள், ஒரு எல்லாமே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுல வந்து சிறந்த நிலையில இருப்பாங்க. ஆசிரியர் வந்து அழகா சொல்லி கொடுத்து நல்லாசிரியர் விருது வாங்கியிருப்பாரு. ஓவியன் வந்து அப்படி ஒரு ஓவியம் வரையுவான், சிற்பி வந்து அவ்வளவு அழகா ஒரு சிற்பத்தை செதுக்குவான். என்ன அவங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கும், நம்மளை விட சிறந்த யாரு இருக்கா அப்படின்னு ஒரு ப்ரௌடு வந்துருது. அப்படி இருக்கும் பொழுது அவங்க அதுலயே திருப்தி அடைகிறாங்க, தன்னில் தானே திருப்தி அடைகிறாங்க. பெரிய நமக்கு அறிவு இருக்கு, அப்படி அழகு இருக்குன்னுலாம். அந்த நிலையில பகவானை கும்பிடணுங்கிறதே அவங்களுக்கு ஒரு தூண்டுதல் இல்லாம நிலையில போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதுவும் அதேதான். பணிவாக இருப்பது மிகவும் கடினமாக இருக்கா. யாருக்கு? சத்துவகுணத்துல இருக்கவங்களுக்கு. ஏன்னா தன்னை மற்றவர்களை விட முன்னேறியவனாக, சிறந்தவனாக கருதும் தன்மையினால நம்ம அடுத்தவங்களை விட, நம்மளை விட கீழே இருக்கவங்களை வந்து பார்த்து அவங்கள விட நல்ல நிலையில தான் நாம இருக்கிறோம் அப்படின்னு ஒரு கர்வம். அந்த கர்வத்தினால என்ன இருக்குல்ல, அவங்கக்கிட்ட பணிவு இல்லை. அது வந்து ஒரு பணிவா இருக்கக்கூடிய தன்மையில இருந்து அவங்க விலகி போயிடுறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது கற்றுக்கொள்வது கடினமாக உள்ளது. என்னது கத்துக்கிறது? யாராவது ஏதாவது ஒன்று அறிவுரை சொல்ல போனா யார் எதை சொன்னாலும் கேட்கணும். ஸ்ரவணம் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா இவங்க என்ன செய்வாங்க, எனக்கு தான் எல்லாம் தெரியுமே, எனக்கு எல்லாம் தெரியுமே, அந்த மாதிரி ஒரு கதை கூட இருக்கு. அது மாதிரி ஒரு கதை, அது மாதிரி எனக்கு தெரியும் எனக்கு தெரியுங்கிறதுனால, தனக்கு ஞானம் இருக்குங்கிற ஒரு அகம்பாவத்தினால அடுத்தவங்க சொல்றதை காதுல வாங்காம ஒரு ஈகோங்கிறது என்ன செய்யுது, இப்போ அவங்கள வந்து கட்டி போட்டுக்கும், காலில் வந்து கட்டி போட்டுட்டு அவங்கள முன்னேற விடாம தடுக்குது. கற்றுக்கொள்வது கடினமா இருக்குது, பணிவோட இருக்கிறது கடினமா இருக்கு. இது எல்லாம் யாருக்கிட்ட இருக்கு? சத்துவகுணத்துல இருக்கிறவங்களுக்கு உள்ள தடைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரஜோகுண தடை என்ன? கிருஷ்ணருக்கு பலன்களை அர்ப்பணிக்க முடியவில்லை. எது செஞ்சாலும் அது என்னுடையது, எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோமே தவிர பகவானுக்கு அவர் கொடுத்த பொருளை அவருக்கே கொடுக்க நமக்கு மனசு வரல அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். தன்னிடம் உள்ள பொருள்கள் மேல அளவுக்கு அதிகமான பற்று கொண்டிருப்பதனால அவங்க வந்து எண்ணில் அடங்காத ஆசை. இப்ப பாத்தீங்கன்னா இங்க குமிச்சு வச்சிருக்கிறாங்க நிறைய பரிசு பொருள். அந்த இன்னும் வந்து நமக்கு கிடைக்குமா, இன்னும் வர பரிசெல்லாம் நாமளே எடுத்துக்கலாமான்னு என்ன செய்யறாங்க, ஓட்டம் பிடிக்கிறாங்க. அந்த நிலையில யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் எனக்கு வேணும் எனக்கு வேணும், பகவானுக்கும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பலன்கள் மேல அவங்க வந்து அளவுக்கற்ற அதிக ஆசையினால அவங்களால பகவானை நினைக்க முடியல. ஏன் பக்தி செய்ய முடியல அவங்களால? எதுக்காக பக்தி செய்ய முடியல? எண்ணில் அடங்காத ஆசைகள், தீவிரமான பற்றுதல்கள், அப்புறம் பாவம் செய்யறது கூட அது விருப்பப்படுறாங்க. அந்த அந்த செயல்களை அடையணும்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒரு லாட்டரியோ ஒரு ரேஸோ ஒரு திருட்டோ ஏதோ ஒரு விதத்துல அவங்க வந்து என்ன பணம் சம்பாதிக்கணும், அவ்வளவுதான். ஆனா பக்தி செய்யறதுக்கு ஒரு வைராக்கியம் மனசுல கிடையாது, ஞானம் கிடையாது, வைராக்கியம் கிடையாது. எது இருந்தா பகவானை அடையலாம்னா ஞான வைராக்கியம் வேணும். அது இல்லைன்னா பகவானை அடைய முடியாது. அந்த நிலையில ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி கார் வாங்கணும், இந்த மாதிரி வீடு பெருசா கட்டணும், பிளைட்ல பறக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், குழந்தைங்களெல்லாம் படிக்க வைக்கணும், அப்படி பலவிதமான ஆசைகள்ல அவங்க மனசு ஈடுபடுமே தவிர பகவான் மேல பக்தி செய்யணுங்கிற அந்த எண்ணம் வரவில்லை அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து தமோ குணத்துல இருக்கவங்களுக்கு என்ன தடை? ஏன் அவங்களால பக்தி செய்ய முடியல? எப்ப பார்த்தாலும் மயக்கம். பாருங்க, ஒரு சோஃபால படுத்து தூங்கிட்டு இருக்காரு, நல்லா வந்து எது கிடைக்குதோ அது சாப்பிடுறது, அந்த மாதிரி ஒரு நிலை, மயக்கமான நிலை, தூக்க நிலை, சோம்பல் தனை, இந்த நிலையில இருக்கும்போது உள்ளுக்குள்ள இருக்க அந்த பரமாத்மா அறிவுறுத்துறது வந்து அவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. மோசமான நிலையில இருக்கிறதுனால
அவங்க உடல் உழைப்பு இல்லாதனால தவம் செய்ய, பகவானுக்கு பக்தி செய்யனா அது கூட சோம்பேறித்தனம். அதனால பகவானுக்கு தொண்டு செய்யறதே ஒரு சோம்பேறித்தனத்தினால செய்ய முடியல, அவங்களால பக்திக்கு போக முடியல அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி, அவங்க மாதாஜி வந்துட்டாங்களா? மாதாஜி இன்னைக்கு கிளாஸ் இல்லன்னு இவங்க சொல்றாங்க, ம் சிவகாமி மாதாஜி சொல்றாங்க. அப்படியா? நம்ம ஒரு நேத்துக்கான வடிவுகரசி மாதாஜி 9 to 10 சண்டே இல்ல கூட மாதாஜி, இல்ல மாதாஜி, நேத்தே சொல்லிட்டாங்க இந்த கிளாஸ் இல்ல நெக்ஸ்ட் வீக் தானே. அப்படிங்களா? சரி மாதாஜி. இன்னொரு வந்தா இந்நேரம் 9 o'clock எல்லாம் உள்ள என்டர் ஆயிட்டு இருப்பாங்க மாதாஜி. யாருமே வரல பாருங்க, நான் மட்டும்தான் இருக்கேன். ஓகே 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 மாதாஜி. 9:30 வரைக்கும் நம்ம யூசுவலா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே மாதாஜி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. மல்லிகா மாதாஜி. ஓகே, ஒரு 9:30 வரையில நம்ம எடுப்போம். ஓகே மாதாஜி. இப்போ சரி. படிக்க சொல்லுவா. அடுத்தது முருகன் பிரபுஜி, நீங்க படிங்க பிரபுஜி. முருகன் பிரபுஜி. சங்கரன் பிரபுஜி, யார் லைன்ல இருக்கீங்களோ படிங்க. Yes, Mataji. ஹரேஷ். Sattvam sukhe sanjayati rajah karmani bharata jnanamavrutya tudamah pramade sanjayatyuta. பரதனின் வழித்தோன்றலே சத்துவகுணம் 84 ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்துகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்தினால் பந்தப்படுத்துகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப அதேதான், சத்துவகுணம் வந்து இன்பம். அதாவது இப்ப வந்து நம்ம இதுல படிச்சோம்னா 2.44 ஸ்லோகா. போகேஸ்வரி போக்தாராமிய தவசாம் தயாபக்ருத சேதசாம் விவசாயாத்மியா புத்திகி சமாதீதோ நவீதீயதே. அந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க? புலனின்பத்தையும் பௌதீக செல்வத்தினாலும் மிகுந்த பற்றுதல் கொண்டுள்ள ஒருவன் வந்து என்ன செய்வான்? அவனுடைய மனசுல வந்து பகவான் இறைவனை பத்திய ஒரு பக்தி தொண்டுக்கான ஒரு எண்ணமே வராது அப்படின்னு அந்த 2.44 ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறார் பகவான். அந்த நிலையில இருக்கிறதுனால சத்துவகுணத்துல இருக்கவன் என்ன செய்யறான்? தனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்குது, அந்த உலகத்துல இருக்க அந்த பொருள்கள் அனுபவிக்கிறதுலயே அந்த சுகத்தை கண்டுகிட்டு அவனால அந்த நிலையில் உயர முடியவில்லை, அவனால பக்தி செலுத்த முடியல அப்படிங்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரஜோகுணத்துக்கு கூட வந்து 2.44 பகவான் ஒரு ஸ்லோகம் சொன்னார், அர்ஜுனனுக்கு சொல்றாரு. கர்மண்யே வாதி அதிகாரஸ்தே மாப்பலேஷு கதாச்சன அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க? உனக்கு வந்து இந்த உலகத்துல உன்னுடைய கடமையை செய்ய மட்டும்தான் உனக்கு அதிகாரம் இருக்கு அர்ஜுனா, அதோட பலன்கள் மேல உனக்கு அதிகாரம் கிடையாது. அதனால நீ உன்னுடைய கடமை என்ன? போர் புரியுது, அதை மட்டும் நீ செய்யு, பலன்களை எனக்கு அர்ப்பணி அப்படின்னு பகவான் சொல்லுவாரு இல்லையா? ஆனா அந்த ரஜோகுணத்துல இருக்க நாம என்ன செய்யறோம்? இங்க 99% வந்து ரஜோகுணத்துலதான் இருக்கிறோம். இந்த உலகத்துல அத்தனை பேரும் என்ன செய்யறோம்? அதனால என்ன பலன் கிடைக்கும், நம்ம செய்யக்கூடிய செயல்கள்னால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம செய்யறோம். அதுதான் வந்து நம்மளை வந்து கட்டுண்ட உயிர் வாழியா இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஞானத்தை மறைக்கக்கூடிய தமோ குணம். நமக்கு வந்து அறியாமையிலே இருப்பாங்க, அது மாதிரி இருக்கக்கூடியது. அவங்கள வந்து பைத்தியக்காரத்தினால அவங்க வந்து தன்னுடைய செயல்களால கட்டுண்ட நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. எது என்னை இந்த 3 குணங்கள்ல வைக்குது அப்படிங்கிறத நாம ஒவ்வொருத்தரும் நம்மளை வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு நாம என்ன செய்யணும்? நம்ம வந்து சத்துவ குணத்துல இருக்கோமா, தமோ குணத்துல இருக்கோமா, ரஜோ குணத்துல இருக்கோமா? இந்த 3 குணங்களை தாண்டி நம்ம சுத்த சத்துவ நிலைக்கு நாம எப்படி நம்ம முன்னேற முடியும்? அதுதான் வந்து வாசுதேவ நிலை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வாசுதேவ தலத்துக்கு, அதாவது பிரம்ம நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல வாழும் பொழுதே ஒவ்வொரு உயிர் வாழியும் பிரம்ம நிலைக்கு போக முடியும். ஆனா நாம தான் அது விருப்பப்படாம நம்ம என்ன பண்றோம்? இந்த உலகத்திலேயே மயங்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வாசுதேவ தலத்துக்கு நிலை பெறணும் அப்படின்னா நம்ம சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம போகணும். இந்த 3 குணங்கள்ல இருந்து நம்ம விடுதலை அடையணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. இது நம்ம பார்த்ததுதான். சத்துவ குணத்தின் தாக்கம் அதிகரிக்கும் பொழுது என்ன செய்யறாங்க? ஒரே சந்தோஷம், இன்பம், வந்து ஒரே சந்தோஷமா இருக்காங்க. இவங்க முகத்தை பார்த்தா இவங்க எல்லாம் என்ன ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறாங்க. அதோட தன்மையை வந்து இங்க காட்டியிருக்கிறாங்க. ரஜோகுணத்தை அதிகரிக்கும் பொழுது என்ன செய்யறாங்க? ஒரே ஆசை, பேராசை, கடினமான உழைப்பு, அதை சுற்றி இருக்க அந்த பொருள்கள் மேல உள்ள நாட்டம்,
அந்த நிலையில பலன் கருதி ஒரு செயலை செய்யறது, இது எல்லாமே ரஜோகுணம் அதிகரிக்கும் பொழுது. தமோ குணம் அதிகரிக்கும் பொழுது என்ன செய்யறாங்க? தூக்கம், அப்புறம் மது அருந்துதல், போதை பழக்கம், இந்த நிலையில கட்டுண்ட நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் நம்மளுடைய கீழ்குணத்துல நாம வந்து இருக்கும் பொழுது, நம்ம இந்த கீழ்குணத்துல இருக்கும் பொழுது நம்மளுடைய நடவடிக்கை, நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் எப்படி இருக்கு? நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்து நமக்கு விடும். அது பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும். நம்ம அதிகமா ஆசைப்படும் பொழுதுதான் அதை தேடணுங்கும் பொழுதுதான் நமக்கு அதுக்கான முயற்சியில இறங்குறோம், அதுக்காக கடினமா உழைக்கிறோம். அதே இருக்கிறது போதும்னு நம்ம இருந்தோம்னா நம்ம அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உள்ளதை கொண்டு திருப்தியோட நம்ம பகவானுக்கு தொண்டு பண்ணிட்டு இருக்கலாம். அந்த பிரச்சனைகள்ல மாற்றதே நம்மளுடைய அந்த தமோ குணம், ரஜோகுணம், அந்த குணங்கள் தான் நம்மள. அதனால அது மேலெல்லாம் நாட்டத்தை குறைச்சிட்டாலே நம்மளுடைய பாதி பிரச்சனைகள் நம்ம இந்த உலகத்துல நமக்கு நீங்கிடும். பாத்தீங்கன்னா நமக்கு இதுல பற்றை குறைக்கணும் அப்படிங்கறதுதான் முக்கியமா சொல்லியிருக்கு. உலகத்து மேல பற்றை வந்து குறைக்க நாம என்ன செய்வோம்? சத்துவகுணத்துல இருப்போம். அதை தாண்டி நம்ம சுத்த சத்துவமான நிலைக்கும் நம்மளால போக முடியும். சத்துவகுணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா அமைதியான ஒரு நிலையில இருப்பாங்க. அவங்க இதுக்குமே வந்து அழட்டிக்க மாட்டாங்க. யாராவது அதை திட்டுனா கூட என்ன செய்வோம்? ஒரு சாது வந்து என்ன செஞ்சாரு? குளிச்சுட்டு வர்றாரு. அவர் மேல வந்து பொறாம கொண்டவன் என்ன செய்யறான்? எச்சில துப்புறான். அது எப்படிப்பட்ட எச்சில்? வெத்தலைப்பாக்குப்பட்ட எச்சிலா துப்புறான். அப்ப அவர் என்ன செய்யறாரு? கோபப்படல. மறுபடியும் போய் நதியில குளிக்கிறாரு. மறுபடியும் வரும்போது துப்புறான். மறுபடியும் குளிக்கிறாரு. மறுபடியும் துப்புறான். இப்படி பல தடவை நடக்கும் பொழுது அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதை பார்த்துட்டு அவனுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இது, நம்ம இத்தனை தடவை அவரை அவமானப்படுத்தியும் அவர் வந்து எதுக்குமே கோவப்படலையே, என்ன காரணம் அப்படின்னு வந்து அவர்கிட்டயே நேரா போய் அவன் கேட்கும் பொழுது, நீ வந்து என்னுடைய கர்மங்களை குறைச்சிட்ட. நான் வந்து என்னென்ன பாவம் எத்தனை தடவை போய் நான் அந்த நதியில நீராடணுமோ அத்தனை தடவை என்னுடைய பாவங்கள் என்னை விட்டு கழுவி போயிடுச்சு. நீ எனக்கு அதுக்கு உதவி பண்ணுன அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த கர்மங்கள் எங்க போகுது? இவன்கிட்ட போகுது. இவன் தானே அந்த தவறுகளை செய்யறான். அப்ப வந்து ஒரு சாது, அந்த சாதுவுக்கு அவன் துன்பத்தை கொடுக்கும் பொழுது இவன் வந்து என்ன கர்மங்களை ஏத்திக்கிறான். அதனால அவன் அடுத்த பிறவில இன்னும் கஷ்டப்படுவான். ஆனா அவர் என்ன செய்யறாரு? தன்னுடைய கர்மங்களை அந்த பிறவிலேயே விளைக்கிறாரு. அந்த மாதிரி நிலையில அவர் அமைதியா இருக்கிறது, அந்த நிலை தான் வந்து ஒரு சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நான் இப்படி இருக்கிறேனா, அவள் இப்படி இருக்கிறா, இதெல்லாம் நம்ம வந்து என்ன செய்வோம்? கம்பேரிசன். ஒவ்வொருத்தரையும் பார்த்து நம்ம கம்பேர் பண்றது. நம்ம எந்த குணங்கள்ல நம்ம இருக்கிறோம்? நாம் கீழ்குணங்களின் பிடியில் கட்டுப்பட்டு சில நாட்களுக்கு பிறகு முக்கியத்துவமே இல்லாமல் போகும் ஒரு விஷயத்தை பற்றி சண்டையிட்டுக் கொள்கிறோம். வீட்டுல பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. ஒரு கணவன் மனைவிக்கோ, இல்ல ஒரு மாமியார் மருமகளுக்கோ, இல்ல அம்மா பொண்ணுக்கோ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து வீட்டுல வந்து சண்டை சச்சரவு நடக்குதுன்னு வச்சுங்க. ஒண்ணுமே இருக்காது. ஒரு அற்ப விஷயமா இருக்கும். அதுக்கு போய் சண்டை போட்டுக்குவாங்க. அப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு பார்த்தா அந்த விஷயமும் ஒண்ணுக்குமே உதவாத ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கா நம்ம சண்டை போட்டுக்கிட்டோம்னு அவங்களுமே நினைச்சு பார்க்கலாம். இப்ப எல்லாருமே வந்து அவங்கவுங்க வாழ்க்கையில இதெல்லாம் ரியலைஸ் நிச்சயமா பண்ணியிருப்பீங்க உங்களுக்குள்ளேயே. அந்த நிலையில சாதாரணம் ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு நம்ம சண்டை போட்டுக்கிறோமா அப்படின்னா நம்ம எந்த குணத்துல இருக்கிறோம்? ரஜோ குணமா, இது தமோ குணமா அப்படிங்கிறத நாம உணர ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு சொல்லி இருக்கிறாங்க. நாம் இந்த குணங்களுடன் போராடி கொண்டுள்ள தருணத்தில் கிருஷ்ணர் இவற்றுக்கு மேலே நமது நடவடிக்கையை சாட்சியா பார்த்து கொண்டிருக்கிறார். எங்க இருக்கிறாரு? நம்மளுடைய இதயத்துல இருக்கிறாரு அவர் பகவான். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அவர் பார்த்துக்கிட்டு நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. உபத்ரஷ்டானும் அந்தாச்ச அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல வரும் பாத்தீங்கன்னா 13ஆம் சாப்டர்ல. உள்ளுக்குள்ள அவர் என்ன செய்யறாரு? அவர் நம்மளை பார்த்துக்கிட்டே நம்மளை வந்து அவர் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறாரு. அவர் தான் மேற்பார்வையாளர். நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது சாட்சி பறவையா உள்ளுக்குள்ள அமர்ந்திருக்கிறாரு. நாம நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம செய்யறது தவிர யாரும் பார்க்கல, யாருக்கும் தெரியாம நம்ம இது செஞ்சிடறோம் அப்படின்னு. நம்ம வந்து நம்ம வந்து என்ன 4 டிஃபெக்ட்ஸ் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? வந்து என்ன செய்யறோம்? தவறு செய்யறோம், அப்புறம் மாயையில் அகப்படுறோம், அப்புறம் வந்து சீட்டிங் ப்ரெக்னன்சி, மற்றவங்களை ஏமாத்துறோம். அது வந்து ஏமாத்துறது கூட நம்ம என்ன செய்வோம்? அடுத்தவங்களை ஏமாத்துறதே தெரியாத அளவுக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், தெரியாதுங்கிற மாதிரி. அப்படி நம்மள்ட்ட இருக்க அந்த 4 குறைபாடுகள்ல நாம வந்து எதுவும் செய்யற தப்பெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யறோம்? யாருக்கும் தெரியாது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா பகவானை
அவரு வந்து நம்மளை ஒவ்வொரு ஒரு நொடி பொழுது நம்மளை வந்து அவர் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு தகுந்த கணக்கு நமக்கு அடுத்ததுல பிறவியில நமக்கு கொடுப்பார் பகவான் அப்படிங்கறது தான் இங்க சொல்லி இருக்கிறாங்க. 10 யாரு மாதாஜி படிக்கிறீங்க? உமாபதி பிரபுஜி படிக்கிறீங்களா? உமாபதி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபுஜி. இந்த மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்காங்க பாருங்க, அத பார்த்தே படிங்க. டைம் ஆகுது. ராஜஸ்தா நமஸ்ஸாபி யோயா சத்தத்வம் பபாதி பாரத ரஜசத்வா தமஸ்ஸய நமஹ சத்தத்வம் ரஜஸ்தாதா. பரதனின் மைந்தனே. ஸ்கிரீன்ஷாட் கட் ஆயிட்ட மாதாஜி. பரதனின் மைந்தனே, சத்துவ குணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகிறது. சில சமயங்களில் ரஜோகுணம் சத்துவ குணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்கின்றது. மேலும் இதர சமயங்களில் தமோ குணம் சத்துவ குணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்போதும் நிலவுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ வந்து குணங்களுக்குள்ள ஒரு போட்டி நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம இப்படிதான் பண்றோம். நம்ம வந்து என்ன செய்யறோம், ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஒரு பையன் நல்லா படிச்சுட்டு இருக்கான்னா அவனை விட நல்லா இப்போ சமீபத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்ததை நான் கேள்விப்பட்டேன். காரைக்கால்ல தான் நினைக்கிறேன், எங்க ஊர்ல தான். வந்து ஒரு பொண்ணு வந்து ரொம்ப கிளாஸ்லயே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறா. அந்த பொண்ணு வந்து நல்லா படிக்கிறா. அதே கிளாஸ்ல படிக்கக்கூடிய ஒரு பையன் வந்து படிப்புல கொஞ்சம் மந்தமா இருக்கிறான். அவனால அந்த அளவுக்கு மார்க் எடுக்க முடியல. அதாவது அவன் ஒன்றும் தாழ்ந்த நிலையில இல்லை, அந்த பொண்ணோட பார்க்கும்போது கொஞ்சம் கீழ் நிலையில இருக்கிறான். அது வந்து அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல. நம்ம பிள்ளைகளுக்கு மேல அந்த ஒரு பொண்ணு படிக்கிறது அவங்க அம்மாவுக்கு பிடிக்காம என்ன செய்யறாங்க, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்குறாங்க. அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்ல என்னத்தையோ கலந்துடுறாங்க. கலந்து அதை கொண்டு என்ன பண்றாங்க, ஸ்கூலுக்குள்ள போய் அந்த நேரா கொடுக்க முடியாது, பியூன் வழியா அந்த ஸ்கூல் பியூன் இது கேட் கீப்பர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட கொடுத்து இந்த இது பாட்டில் வந்து அவங்க அம்மா கொடுத்தாங்க, அந்த பொண்ணோட அம்மா கொடுத்தாங்க, இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு குடிச்சிட்டு அது தெரியல, அதுக்கும் தெரியல, அந்த பியூனுக்கும் தெரியல, இது வந்து ஒரு சூழ்ச்சி அப்படிங்கிறது தெரியாம அந்த குழந்தைகிட்ட கொடுக்குறாங்க. அது குடிச்சிட்டு மயக்கம் அடைஞ்சு உயிருக்கு போராடுற நிலையில ஹாஸ்பிட்டல்ல கொண்டு சேர்த்துடுறாங்க. அப்ப வந்து தெரியல என்ன காரணம்னு. ஆனா அது கொடுத்தது வந்து ஏதோ குடிச்சதுலதான் வந்துருச்சுன்னு அங்க டாக்டர்ஸ் கண்டுபிடிச்சிடுறாங்க. இது உள்ளுக்கு உள்ள சேரக்கூடாது உணவு போயிட்டு அப்படின்ட்டு கண்டுபிடிச்ச பிற்பாடு அது வந்து யார் செஞ்சா எவர் செஞ்சாங்கிறது ரொம்ப நாள் தெரியல. அதுக்கு பிறகு விசாரிச்சு இப்ப அந்த அம்மாவை வந்து கைது பண்ணி போலீஸ்ல கொண்டு போயிருக்காங்கன்னு நியூஸ்ல படிச்சேன் நான். அந்த மாதிரி போட்டி இப்போ உலகத்திலேயே நம்ம வந்து இங்க போட்டி போடுறோம். அது மாதிரி இது என்ன செய்யுது, இந்த 3 குணங்களும் போட்டி போடுது, நம்மள்கிட்டயே போட்டி போடுது. நம்மள்ட்ட வந்து ஒரு நேரம் சத்துவ குணம் தூக்கலா இருக்குது, ஒரு நேரம் ரஜோ குணம் தூக்கலா இருக்குது, ஒரு நேரம் தமோ குணம் தூக்கலா இருக்குது. இந்த குணங்களுக்குள்ள ஒரு போட்டி நடக்குது. எப்ப பார்த்தாலும் ஒண்ணு பீட் பண்ண பாக்குது. அதை வந்து எதை எப்படி வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்றது, இந்த குணங்கள்ல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது, அதுக்கு உதவியா இருக்கிறது தான் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். இந்த மகாமந்திரத்தை நம்ம உச்சரிச்சுட்டு இருக்கும் போது இந்த ரஜோகுணமும் தமோ குணமும் நம்மளை விட்டு ஓடி போயிடும், சத்துவ நிலையில நம்ம இருப்போம் அப்படிங்கிறத நம்ம வந்து வாழ்க்கையில உணரணும். இப்ப வந்து 3 குணங்களும் தோன்றது மறையிறது, அதோட வந்து பழையபடியே அந்த இடத்துக்கு வர்றது, அதை பத்தி இங்க வந்து அழகா ஒரு ஜெயின்ட் வீல். இந்த ஜெயின்ட் வீல்ல பாத்தீங்கன்னா இதுல ஏறி நம்ம கீழே உட்காடுறோம். உட்கார்ந்தோம்னா அது மேல சர்ன்னு மேல போகுது. போய் அங்கேயே நிக்குதா, அங்கேயே இருந்துட முடியுமா நம்மளால, மறுபடியும் கீழே இறங்கிதானே வரணும். அப்ப கீழே இறங்கி வந்தோன்னா இப்படிதான் அந்த குணங்கள் வந்து என்ன செய்யுது, ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு குணம் தோன்றது, ஒவ்வொரு குணம் மறையிறது, போன இடத்துல இருந்து மறுபடியும் திரும்பி வர்றது, சுத்தி சுத்தி வர்றது. இதுல இருக்கிறதுனால நாம வந்து இந்த ஜெயின்ட் வீல் மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை பாதையும் பிறப்பிறப்பு சுழற்சியில சுழண்டுகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். ஒருவன் உறுதியுடன் இருந்தால் அவன் சத்துவகுணத்தால் ஆசீர்வதிக்கப்படுவான். உறுதி எப்படி இருக்கணும், மன உறுதி இருக்கணும். இப்போ வந்து ஒரு ஏதோ ஒரு சாப்டர்ல வரும் அந்த குருவி கதை. அந்த குருவி என்ன செய்யுது, இது அந்த கடற்கரை ஓரத்துல வந்து என்ன செய்யுது, தன்னோட குஞ்சுகளுக்கு முட்டையெல்லாம் பொறிச்சு குஞ்சுகளை பொறிச்சு ஒரு கூடு கட்டி வச்சிருக்குது.
ஒரு பெரிய அலை வருது. அந்த கூட்டம் வந்து குருவி கூட்டம் அப்படியே இழுத்துக்கிட்டு போயிடுது, கடலுக்குள்ள இழுத்துக்கிட்டு போயிடுது. அந்த குருவி தாய் பறவை வந்து உணவு எடுக்க போயிருக்குது. திரும்பி வந்து பார்த்தா கூட்டையும் காணும், குஞ்சுகளையும் காணும். அது ஒரு தாய் மனசு இல்லையா? அது என்ன செய்யுது? உடனே கடல் அரசன்ட்ட வந்து கேக்குது, என்னோட குஞ்சுகளை திருப்பி கொடுத்துரு, என்னோட கூட்ட குழந்தைகளை அப்படின்னு வந்து கேக்குது. அதுக்கு கடல் ராஜா என்ன சொல்லுது? நீ என்ன அற்ப பறவையா இருக்கிற, நீ வந்து என்கிட்ட வந்த பொருள் எதுவும் திரும்பி வெளியில வராது, நீ பாத்துக்கோ அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா நீ சொல்ற, நான் என்ன செய்யறேன் பாரு, ஒன்ன என் குழந்தைகளை நான் அடையாம விட மாட்டேன்னு அது திரியோண்டு குட்டி வாய், அது ஒரு சிட்டுக்குருவி, அந்த குட்டியோண்டு அந்த வாயால தண்ணியை கவ்விட்டு போய் தண்டை எடுத்து எடுத்து கொண்டி அங்க துப்பிட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு சமுத்திரராஜனுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்குது. என்ன இது பண்ணுது இந்த குருவி அப்படின்னு பண்ணா, என்ன செய்யற நீ அப்படின்னா, நான் உன்னை வத்த செய்ய போறேன். அந்த கடல்ல தண்ணியை வந்து வத்தன பிற்பாடு என் குஞ்சுகளெல்லாம் நான் வீட்டுக்கு வரல, அதனால வத்த வைக்கிறதுனால அந்த தண்ணியை வந்து அங்க கொண்டு துப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அதை பார்த்துட்டு ஒரே சிரிப்பு அதுக்கு கடல்ராஜனுக்கு. நீ என்ன அவ்வளவு முட்டாள்தனமா இருக்கிற அப்படின்னு சொன்னோன்னா, அந்த குருவியோட நிலைய வந்து பகவான் பார்க்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் படைச்ச உயிரினங்கள்ல அவர் எல்லாரையும் காப்பாற்றக்கூடியவர் இல்லையா? சகல உயிர்வாழிகளையும் அவர் என்ன செய்யறாரு? கருட பகவான் அனுப்பி நீ போய் அந்த குருவிக்கு உதவி செய்ய அப்படின்னு சொல்றாரு. கருட பகவான் வர்றாரு. அப்ப வந்து அது வந்து சொல்றாரு, நீ கடல் அரசனை பார்த்து இந்த குருவிகளோட குஞ்சுகளை திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஆணவமா சொல்றாங்க. அப்போ வந்து அது சொல்லுது. அப்போ வந்து அவர் என்ன செய்யறாரு? இந்த குருவி வேணா இந்த கடலை வத்த வைக்க முடியாது, ஆனா என்னோட பலவரை என்னன்னு உனக்கு தெரியும் இல்லையா? நான் நினைச்சேன்னா கண் நொடிக்கிற நேரத்துல இந்த கடலை நான் வத்த செய்ய முடியும், செய்யட்டுமா அப்படின்னு கேட்டோம்னா, உடனே கடலரசன் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு அந்த குருவி குஞ்சுகளை திருப்பி கொடுக்குறாரு. அது வந்து நமக்கு பாடத்துல பகவத்கீதையில தான் ஏதோ ஒரு சாப்டர்ல கதை வருது, மன உறுதிக்காக ஒரு கதை வருது. அந்த மாதிரி அந்த உறுதியோட இருப்பான் யாரு? அந்த பகவான் வணங்குறதுல நாம அந்த நிலையில மன உறுதியோட நம்ம இருந்தோம்னா நம்ம சத்துவகுணத்தினால ஆராதிக்கப்படுவோம். அந்த நிலையில இருக்கும் பொழுது அதையும் தாண்டி சுத்த சத்துவமான நிலைக்கு போய் அந்த வாசுதேவ நிலைக்கு ஒவ்வொருவரும் வர முடியும். கோபிகள்லாம் இங்க அதுதான் செய்யறாங்க. எல்லாருமே வந்து அந்த சுத்த சத்துவ நிலையில தான் அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து தனக்குன்னு ஒரு காரியம் செய்ய மாட்டாங்க, அனைத்தும் கிருஷ்ணருக்காகவே தங்கள் வாழ்நாளையே ஒப்படைச்சவங்க. அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறதுனாலதான் அவங்களால பகவான அணுக முடிஞ்சது. அவங்களோட அவங்க தொட்டு விளையாடி அவங்க சந்தோஷமா இருந்தாங்கன்னா, எதனால? அவங்க வந்து படிப்பறிவு இல்லை, தானம் பண்ணல, தபம் செய்யல, வேதங்கள்ல கற்கல, ஆனாலுமே அந்த நிலை பகவானுடைய அந்த இன்பத்தோட அவங்கள வந்து எப்போதும் இறைவனை பார்க்கக்கூடிய அந்த நிலை, அவரோட ஒன்றி விளையாடக்கூடிய நிலை, தொட்டு விளையாடக்கூடிய நிலை எது எப்படி வந்தது? அந்த சத்துவகுணம், அந்த சுத்த சத்துவ நிலை அவங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு, பகவானால கொடுக்கப்பட்டது. அந்த நிலையில அவங்க வந்து இருந்ததுக்கு காரணம் அவங்களுடைய தூய்மையான பக்தியும் பிரேமையும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது 10ஓட நிறுத்திக்கலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி, இப்ப 9:30 ஆயிருச்சு மாதாஜி. ஓகே, இதுவரையில உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கேட்கலாம். ஒரு 2 நிமிஷம். யாருக்காவது ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. 3 குணங்கள் பத்தி எல்லாருக்கும் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ஏற்கனவே நிறைய படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் இதை பத்தி. நான் புதுசா ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க லெவல் 1லயும் படிச்சிருக்கீங்க, லெவல் 2, லெவல் 3ன்னு எல்லாருமே இருக்கீங்க. அதை பத்தி தான் நம்ம படிச்சோம். 10 வரையிலும் இன்னைக்கு முடிச்சிருக்கோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இதோட முடிச்சுக்கிறோம்ல. கிருபா சிந்துப்யேவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கொடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீ பிரபுபாதா கி ஜெய். ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். பகவத்கீதை பாகவதம் கிரந்தகி ஜெய். ஆல் glories to the assembled devotees. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யூடியூப் லிங்க் எடுத்து நீங்க வேணா குரூப்ல போட்டுங்க, இருக்கு. மாதாஜி ஆக்சுவலி எனக்கு எடுக்க தெரியாது மாதாஜி, இது லைவ்ல இருக்கும் தானே, அதை எடுத்து வேணா நான் குரூப்ல போட்டுறேன். சரி, எனக்கு கிடைச்சதுன்னா எடுத்து நானே குரூப்ல போட்டுறேன். லைவ்ல இருந்து எடுக்க தெரியும் மாதாஜி, இப்ப இங்க இருந்து ஏதோ பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் எனக்கு தெரியாது மாதாஜி.
அது வந்து பிரபு கூட வந்து போட்டுக்குவாரு. அவங்க வந்து இதுல பிளேலிஸ்ட்ல பிளேலிஸ்ட்ல ஆமா பிரபு